कृष्णाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चातादशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण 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 कृष्णा हरे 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 राम राम हरे राम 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 हरे राम हरे राम हरे हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे राम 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 हरे राम हरे राम राम हरे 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 कृष्ण माता जी प्रणाम हरे माता कृष्णा जी। எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு ஸ்ரீமத் பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோ 9th சாப்டர் நம்ம பீஷ்மரை பத்தி படிக்க போறோம். வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா இவர் ஒன் ஆஃப் த 12 மகாஜன்ஸ். ஸோ எல்லாரும் மியூட்ல கேளுங்க. கொஸ்டின் கேட்குற டைம் நானே வந்து உங்களை அன்மியூட் பண்றேன். ஸோ இது வந்து 8th சாப்டரோட கண்டினியூவேஷன். ஸோ 8th சாப்டர் எங்க நிக்குது அப்படின்னா, குந்தி மகாராணி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவ்வளோ லவபிள், அவ்வளோ நைஸா அங்க வந்து கதை ஓடிட்டு இருக்கு. எங்கன்னா நம்ம கிருஷ்ணர் துவாரகா போலான்னா குந்தி மகாராணி அவரை பிடிக்க ட்ரை பண்றாரு. நிறைய ஸ்லோகங்கள் நம்மளுக்கு தெரியும் இல்லையா. அதாவது குந்தி உவாச்சா நமஸ்தே புருஷம் துவாத்யம் ஈஸ்வரம் பிரகிருதே பரம் அலக்ஷ்யாம் சர்வபூதானாம் அந்தர் பகிர் அவஸ்திதம். இங்க ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் முடிச்சாலும் கிருஷ்ணர் வந்து சிரிச்சிட்டு ஸ்மைல் பண்ணிட்டு கிளம்பிடுறாரு அவரு. ஆனா அப்ப யுதிஷ்டர் ஓடி வந்து நிறுத்துறாரு. ரைட், அவர் வந்து நிறுத்தி சொல்றாரு நீங்க வேணான்னு. உடனே கிருஷ்ணர் நின்றுட்டுறாரு. ஏன் அப்படின்னா, அவர் ஆசைப்பட்ட ரூலரா இருக்கிற யுதிஷ்டர் மகாராஜ் ரூல் பண்ணவே முடியாது. ஏன்னா நான் ராஜா ஆகணும்ன்ற ஒரு பேராசைனால அதனால நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. என்னால அந்த பலியை தாங்க முடியல அப்படின்னு. இப்போ 2 பேர் வந்து கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. ஒருத்தர் வந்து வியாசர். இவ்வளோ நம்மள கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றாரு வியாசர். இவ்வளோ பேரை கன்வின்ஸ் பண்றாரு. ஆனா யுதிஷ்டரை கன்வின்ஸ் பண்ண முடியல. அடுத்தது கிருஷ்ணர். கிருஷ்ணர் பரமாத்மாவை வந்து கன்வின்ஸ் பண்ண முடியல, தர்ம மகாராஜாவை. இதுக்கு அர்த்தம் வந்து ஏன்னா கிருஷ்ணர் வந்து பீஷ்மர் தான் கன்வின்ஸ் பண்ணணும்னு அவருக்கு ஆசை. அதனால அவர் கன்வின்ஸ் பண்ற மாதிரி ஒரு சைட்ல பரமாத்மாவா இருந்து அவரு, அதாவது யுதிஷ்டர் கன்வின்ஸ் ஆகாம பீஷ்மர் தான் இருக்கிறதுலயே பல புத்திசாலி அப்படின்னு சொல்றது. இது எப்படி இருக்குன்னா, ஒரு அப்பா வந்து எவ்வளவுதான் இன்டெலிஜென்டா இருந்தாலும் தன் மகன் புத்திசாலியா ரொம்ப பிடிக்கும். அதனால மகனை வந்து முன்னாடி நின்று ப்ரொஜெக்ட் பண்ணுவாராம். அதே மாதிரி கிருஷ்ணரும் வந்து அவரோட டிவோட்டியான பீஷ்மரை ப்ரொஜெக்ட் பண்றாரு. சோ இந்த சாப்டர் வந்து பீஷ்மரை பத்தி இருக்கு. ரைட், சோ நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். சோ எங்க ஓடுதுன்றத நம்ம பார்க்கலாம். சோ இது வந்து இது வந்து பாசிங் அவே ஆஃப் பீஷ்மதேவ் இன் த பிரசன்ஸ் ஆஃப் கிருஷ்ணா. இதை விட ஒரு புண்ணியமான ஒரு லக் இதுல. இது ஏன் நம்ம படிக்கிறோம்னா, பீஷ்மர் வந்து மரணம் நம்மளுக்கு ஒரு எக்ஸாம்பிள். எப்படி வாழணும், எப்படி விடணும் இந்த உலகத்தை, அப்படி ரெண்டையுமே பீஷ்மர் காட்டுறாரு வழி. ரைட், ஸோ இது வந்து என்ன ஆகுது அப்படின்றதோட ஸ்பிக் சம்மரி என்னன்னா, ஃபர்ஸ்ட் 3 சாப்டர் ஸ்ரீமத் பாகவதம்ல வந்து கிளியரா வந்து 6 கேள்விகள் கேட்கறாங்க. அதுக்கப்புறம் பாகவதமோட ஹிஸ்டரி தெரியுது. அதுக்கப்புறம் பரீட்சித்தோட பிறப்பு எல்லாம் வருது இல்லையா. அதோட கண்டினியூவேஷன் தான் என்ன ஆகுது, நம்ம வந்து குந்தி மகாராணி நிறுத்துறதுக்கு உடனே நம்ம உத்தரா ஓடி வருவாங்க. என்னோட வயிற்றுல வந்து அந்த குழந்தை அழிய போகுதுன்னு உடனே பரீட்சித் மகாராஜா வந்து காப்பாத்துறாரு, வயிற்றுக்குள்ள ஏறி உள்ள. இப்ப வந்து அவர் வந்து அதுக்கப்புறம் ராஜா ஆயிட்டு கலியை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்ரீமத் பாகவதம் கேட்பாங்க. இதுக்கு நடுவுல வந்து யுதிஷ்டரோட கதை நடுவுல ஒரு கதை வருது. ரைட், ஏன்னா இந்த கான்செப்ட் வந்து பல பீஷ்மதேவ் வந்து கிருஷ்ணருக்கும் பீஷ்மதேவுக்கும் என்ன சம்பந்தம், எந்த ரசத்துல அவர் இருக்காரு, அண்ட் ஏன் இது வந்து அவர் அவ்வளவு இம்பார்ட்டன்ட் மகாஜன்ல செலக்ட் ஆனாருன்றதெல்லாம் இங்க கனெக்ட் ஆகுது. சோ ஃபர்ஸ்ட் வந்து அம்பு படுக்கையில இருக்கிறச்சேயே பீஷ்ம தேவா வந்து என்னன்னா, அவர் பேர் வந்து பிரம்ம ரிஷி. அவர் வந்து எல்லாரையும் வெல்கம் பண்றாரு. எப்படி மாதாஜி முடியும், இவ்வளோ வழியில நான் நல்லா தூங்கிட்டு இருக்கச்சே ஒரு கெஸ்ட் டோரை தட்டினாலே எனக்கு எரிச்சலா இருக்கே அப்படின்னு. சோ அப்படி எரிச்சலா இருக்கக்கூடாது. அதுக்கோசம் தான் பீஷ்மர் என்ன சொல்றாரு, எந்த நிலைமையில இருந்தாலும் அவர் எந்திரிச்சு போய் கூப்பிடுற நிலைமையில இல்லை. ஏன்னா
அம்பு படுக்கையில இருக்காரு, ரத்தம் போயிட்டு இருக்கு, அவ்வளோ வலியில இருந்தாலும் அவர் வந்து அவரோட அழகான வார்த்தைகள், ரைட், ஸ்வீட் வேர்ட்ஸ்ல அவர் கூப்பிடுறாரு. எப்படி அப்படின்னா, யுதிஷ்டிரர் அவரோட அவங்க பாண்டவர்கள் அவரோட பிரதர்ஸோட, வியாசா அவங்க எல்லாம் இருக்கச்சோட கிருஷ்ணரோடையும் வந்து சேர்றாங்க. எங்க வராங்க? அவர் வந்து அங்க, அதாவது நம்ம பேட்டில் ஃபீல்ட், அதாவது எத்தனை பேர் அடிபட்டு இருக்காங்க என்ற அந்த இடம், அந்த போர் அறிஞ்ச அந்த இடத்துக்கு யுதிஷ்டர் அவர் எல்லாரையும் கூட்டிட்டு வராங்க. வியாசரும் வந்திருக்காரு பாருங்க பின்னாடி. அந்த டைம் வந்து நிறைய பேர் வந்தாங்க. யாரெல்லாம் வராங்க, ஒருத்தரோட கேரக்டர் வந்து நான் கடைசியில சொல்றேன். பட் இப்போதைக்கு வந்து எல்லாரும் வராங்க அப்படின்ற லிஸ்ட்ல வந்து வியாசர், நாரதர், பராசர முனி, அதுக்கப்புறம் சுகதேவ் கோஸ்வாமி, அதை தவிர நிறைய நிறைய கேரக்டர்ஸ் இருக்காங்க. வசிஷ்டா அண்ட் நம்மளோட பரசுராம், சுதர்ஷன் சக்ரா, அண்ட் இன்னும் பெரிய லிஸ்ட் இருக்கு. பட் இப்போதைக்கு ஷார்ட்டா இதோட நிறுத்திடுறேன். இன்ஃபேக்ட் நம்ம பகவத்கீதால கூட பார்த்தோம், தேவலா, வியாஸ், இந்த லிஸ்ட் எல்லாம், அசிதா, இவங்க எல்லாருமே வந்து அங்க வராங்க அப்படின்னு. சோ அவங்க எல்லாரையும் வந்து அவர் வந்து எந்திரிச்சு போய் கூப்பிட முடியாட்டாலும் அழகான ஸ்வீட் வேர்ட்ஸ், நல்ல வார்த்தைகளை அவர் வெல்கம் பண்றாரு. அதனால இது ஃபர்ஸ்ட் 1 to 11 நடக்குது. அப்புறம் அவர் வந்து அந்த காட்சி எப்படி இருக்குன்றதான் நம்ம பார்க்க போறோம் இனிமே. ரெண்டாவது வந்து பீஷ்மர் வந்து எல்லாரையும் பாசிஃபை பண்ணுவாங்க அண்ட் பாண்டவர்களை என்கரேஜ் பண்றாங்க எப்படின்னு பார்க்கலாம். அண்ட் கிருஷ்ணரை வந்து அப்படி குளோரிஃபை பண்றாரு. ஏன்னா ஒரு டிவோட்டிக்கு வந்து கிருஷ்ணரை குளோரிஃபை பண்றதை விட ஒரு சந்தோஷம் வாழ்க்கையில இருக்கவே இருக்காது. அண்ட் பீஷ்மர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் வந்து என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் யுதிஷ்டர் கொடுக்குறாருன்றது 25ல இருந்து 28ல இருக்கு. அண்ட் கடைசியா பீஷ்மர் எப்படி மறைறாரு, அண்ட் பீஷ்மர் என்ன கும்பிடுறாரு, அதுக்கப்புறம் அவர் கிளம்பின அப்புறம், அதாவது இந்த உயிர் உடம்பை விட்டு போன அப்புறம் அவர் எப்படி இச்சா மரணம் இல்லையா, அவரை எப்படி ஹானர் பண்றாங்க அப்படின்னு. சோ மெயினா என்னன்னா, கிருஷ்ணர் வந்து இந்த செக்ஷனே பீஷ்மரை எப்படி அவர் ப்ளீஸ் பண்றாரு அப்படின்றத பாக்குறோம். ஏன்னா பாண்டவர்கள் வந்து கிருஷ்ணர் வந்து இப்ப வந்து என்னன்னா, கிருஷ்ணர் கூட்டிட்டு போறாரு. ஒரு சாவுக்கு எப்படி போவோம், நம்ம இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியோ இல்ல ஒரு கருப்பு ட்ரெஸ்ஸோ போட்டுட்டு போவாங்க. ஆனா இவங்க வந்து பாருங்க, அந்த போட்டோல எப்படி இருக்காங்க, அவ்வளோ ஒரு ரிச் ட்ரெஸ் அவுட்லுக்ல இருக்காங்க. இருக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் காலையில கேட்டுட்டு இருந்தீங்க. அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஆசைப்பட்டாரு கிருஷ்ணர். ஏன்னா இந்த ஆசை பீஷ்மரது. பீஷ்மர் எப்பவுமே பாண்டவர்கள், அதுல யுதிஷ்டர் தர்ம மகாராஜா ராஜாங்கம் ஆழணும்ன்றதால அந்த குதிரைகள் கூட போட்டிருக்கிற நகைகள் நம்ம பீரோல இருக்கிறத விட நிறைய இருக்கான். அண்ட் அவங்களும் ராஜ மரியாதை, ராஜா இருக்கிறதுலயே ரொம்ப அழகான ட்ரெஸ்ல வந்தாங்க. ராஜ ஏன்னா சில அலங்காரம். ராஜ அலங்காரம்ல வந்தாங்க, ஏன்னா அவங்க ராஜான்னு. ஆனா ராஜ அலங்காரத்திலேயே ரொம்ப அழகான அலங்காரம் எடுத்து வந்தாங்க. ஏன்னா யுதிஷ்டர் வந்து என்ன நினைச்சு, யுதிஷ்டர் அப்படி பார்க்கணும்னு பீஷ்மர் விரும்பினார். ஏன்னா எப்பவுமே அவங்கதான் ராஜாங்கணம் எடுக்கணும் அப்படின்றதால அப்படி வந்துச்சு. அதனால ரிலீஜியஸ் பிரின்சிபிள்ஸ் இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத ஆச்சாரியா இப்ப சொல்ல போறாரு. இப்போ மெயினா என்ன அப்படின்னா இந்த லிஸ்ட். அப்புறம் இன்னொரு முனிவரும் இருக்காரு, ரைட், தௌமியா அப்படின்னு. யார் அந்த தௌமியான்றதும் பார்க்கலாம். சோ ஃபர்ஸ்ட் வந்து ஒருத்தரை பத்தி நான் பேசுறது கடைசியில சொல்றேன், வந்த முனிவர்களை பத்தி க்ளோரி. ஏன்னா டைம் ஷார்ட் ஆச்சுன்னா அது நான் இன்னொரு நாள் கூட சொல்வேன். சோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன ஆகுது அப்படின்றத சொல்லலாம். எடுத்த உடனே இவர் வந்து இவங்க எல்லாரும் பாக்குறாங்க. பார்த்துட்டு இவங்களோட பார்த்த உடனே அவருக்கு கண்ணுல அவ்வளோ ஆனந்த கண்ணீர் கொட்டுன்னு கொட்டுது. ஏன் அவருக்கு அவ்வளவு சந்தோஷம்னா, அவர் வந்து பாண்டவர்கள்னா அவருக்கு வந்து உயிர். அண்ட் குந்தி மகாராணியானா மனசும் கஷ்டம் அவருக்கு. என்னன்னா குந்தி மகாராணி மருமகளா இருந்து அவ்வளோ கஷ்டப்படுத்தாங்க. கணவன் போய் 5 குழந்தைங்களோட, 5 குழந்தைங்களை கொலை பண்ண ட்ரை பண்ற இவங்களோட, அதெல்லாம் விட்டுட்டு அதை விட ரொம்ப கஷ்டமான சிச்சுவேஷன் என்னன்னா, இவங்க பசங்களாலையும் பிரச்சனை, அவ்வளோ ஃபேவர்ஸ் பண்ணாங்க. இவங்க வந்து என்னடானா இவங்களுக்கும் வந்து பயங்கரமான கஷ்டம். அதனால அவர் சொல்றாரு, ஐயோ கஷ்டம், எவ்வளவு கஷ்டம், ஐயோ நான் இவ்வளவு கஷ்டம் எல்லாம் பட்டாங்களே இந்த இந்த பாண்டவர்கள், எதனால அப்படின்னா அவர் சொல்றாரு, யாராலுமே கண்ட்ரோல் பண்ண முடியாத காலம், ரைட். காலம்ன்றது எட்டர்னல் டைம், காலோ ஹிமே அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. இத வந்து யாராலுமே கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்றாரு பீஷ்மர். அத வந்து ஏன் கட்டுப்படுத்த முடியாதுன்னா, நிறைய பேர் வந்து என்னென்னமோ பண்ணுவாங்க. நம்ம கூட பார்ப்போம், கருப்பு முடி இருந்தா டை அடிப்போம், வயசானா நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்கு, கிரீம் உண்டு இல்லாம இப்போ போட்டெக்ஸ் ட்ரீட்மெண்ட் அதெல்லாம். ஆனா காலத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
நம்ம வயசு ஆறது என்னமோ ஆகும், பிரச்சனைகள் ஆகும், முட்டு வலி வியாதிகள் எல்லாம் வந்துட்டு தான் இருக்கும். ஆனா இந்த காலத்தை மீறணும்னு நினைக்கிறவன் வந்து ஒரு சரியான முட்டாள் தான். ரைட்? அதனால காலத்தை கட்டுப்படுத்த முடியாது. அதனாலதான் ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி தான் காமன் வியாதி. ஆதி ஆத்மிக, ஆதி பௌதிக, ரைட், அண்ட் ஆதி தேவிகன்றது வந்து ஒருத்தருக்கு மாறும். என்னோட ஆதி ஆத்மிக எனக்கு உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை இருக்காது, எனக்கு மனசுல பிரச்சனை இருக்கலாம். வேற ஒருத்தருக்கு உடம்புல இருக்கலாம். அதே மாதிரி சென்னையில இருக்கிறவங்களுக்கு வந்து வால்கனோ ப்ராப்ளம் இல்லை, அங்க ஹாங்காங்ல இருக்கிறவங்களுக்கு அந்த ப்ராப்ளம். ஸோ ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை ஆதி தெய்வீகவே மாறலாம். அதனால காமனா இருக்கிறது எல்லாருக்குமே ஜென்மம் மிருத்யு ஜராவியாதி. எல்லாருமே வயசாவாங்க. பிறப்பு எப்படின்னா பிறப்புனாலதான் பிரச்சனையே, இறப்பும் பிரச்சனை. 42 42 இது என்னது ஸ்கார்பியோ அடிக்கிறது. ஸ்கார்பியோ என்ன, தேல் தேல் தேல். ஒரு தேல் அடிச்சா பாதி பேர் உயிர் எதனால போகுதுன்னா, உயிர் வந்து போறதுக்கு ரீசன் வந்து தேலோட விஷயம் இல்ல, தேலோட வலி. அப்படி இருக்கச்சே 42,000 தேல் அடிச்சுச்சுன்னா அவ்வளவுதான். அந்த மாதிரி இருக்குமா வலி நான் டிவோட்டிஸ்க்கு தெரியாது. சோ அதனால வந்து எதுக்கு சொல்றோம்னா, அதனாலதான் நம்ம வந்து லிவிங் எப்படின்றது பகவத்கீதா, லீவிங் த வேர்ல்ட் எப்படின்றது பாகவதம் சொல்லி கொடுக்கறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி டைம்ல எல்லாரும் வந்தப்போ அவர் வந்து ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி கஷ்டங்கள் உங்களுக்கு வர்றதுக்கு ரீசன் காலம். அந்த காலம் வந்து என்ன இருக்கு உங்களுக்கு காம்பினேஷன்னா, விப்ர அச்சுதா, அதாவது விப்ர தர்ம அச்சுதா. விப்ரானா பிராமணர்கள், வைஷ்யர்கள், வைஷ்ணவர்கள், அதாவது பிராமணர்கள் வைஷ்ணவர்கள் உங்க கூட இருக்காங்க. தர்மம் ரிலிஜன் உங்க கூடயே இருக்கு. அச்சுதா உங்க கூட இருக்காரு. அதெல்லாம் இருக்கிறச்சே கூட காலம் இருக்குன்னா நீங்க வரியே பண்ணிக்க வேணாம். ஆனா என்ன அப்படின்னா 2 ஃபேக்டர்ஸ். நார்மலா நம்மளுக்கு எல்லாம் என்ன ப்ராப்ளம் வரும்னா, ஓகே கர்ம பலன், காலையில சொன்னீங்க கர்மம், இவங்க நிறைய கர்மம் பண்ணியிருக்கணும் பழைய ஜென்மத்துல, ஆனா பாவம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு. கிருஷ்ணர் வந்து பகவத்கீதால சொல்றாரு அர்ஜுனரை பாத்தி, ஓ சின்லெஸ் அர்ஜுனா, பாவமே பண்ணாத அர்ஜுனா அப்படின்னு. அப்போ கிருஷ்ணர் போய் சொல்றாரா? சான்ஸே இல்லையே. அப்ப என்னடா அப்படின்னா, காலத்தை யாராலையுமே ஜெயிக்க முடியாது. ஆனா டிவோட்டிஸ் வந்து அதை வந்து ஜெயிக்கவும் ட்ரை பண்ண மாட்டாங்க. ஆனா கிருஷ்ணர் வந்து என்ன இதுக்கு உதாரணம் கொடுத்திருக்காங்கன்னா, ஒரு அம்மா வந்து மகள் கிட்ட கரெக்ட் பண்ற மாதிரி தான் மருமக கிட்ட சொல்லுவாங்களாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு பிளேட்ல வந்து மருமக வந்து இவ்வளோ சாம்பார் கொட்டினானா அவளை வந்து ஏன் பண்றேன்னு ஃபர்ஸ்ட் டைம் சொல்ல முடியாது. அதனால பொண்ணு கிட்ட வந்து சொல்லுவாங்களாம், ஏய் ரொம்ப சாம்பார் போடாத, கொஞ்சோண்டு போடு, அதுக்கப்புறம் வந்து போடலாம் அப்படின்னு இன்டைரக்டா. அதே மாதிரி கிருஷ்ணர் வந்து எப்படி இருந்தாலும் டிவோட்டிஸ்க்கு சொல்லி கொடுக்க வேண்டிய நெசசிட்டியே இல்லை. ஏன்னா டிவோட்டிஸ்க்கு ஆல்ரெடி நாலேஜ் இருக்கு. தேஷாம் சத்தத்தை யுக்தானாம் பஜந்தே பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏனமாம் உபயாந்திதே. ஏன்னா கிருஷ்ணர் ஆல்ரெடி நாலேஜ் இருக்கு. ஆனா டிவோட்டிஸ் எப்படின்னா, அர்ஜுனர் பகவத்கீதால எப்படி பில்டர் ஆறாரோ, குழப்பத்துல இருக்காரோ, அதே மாதிரி யுதிஷ்டரும் குழப்பத்துல இருக்காரு. அந்த மாதிரி லீலை பண்றது கிருஷ்ணர் தான். ஏன் அந்த மாதிரி லீலை பண்றாருன்னா, அப்போதான் நம்மள மாதிரி முட்டுவாள் டிவோட்டிஸ்க்கு சொல்லிக் கொடுக்க முடியும். நம்ம கிட்ட வந்து கிருஷ்ணர் சொன்னாருன்னா நம்ம துரியோதன் மாதிரி ஆயிடுவோம். நீ என்ன எனக்கு சொல்லி கொடுக்கறது அப்படின்னு. இப்போ வந்து ஓ அர்ஜுனருக்கு யுதிஷ்டருக்கு சொல்லி கொடுக்குறாரா, என்னதான் சொல்லி கொடுக்குறாரு கேட்கலாமே. ஏன்னா நம்மளுக்கு எப்பவுமே வந்து பிரஜல்பா பிடிக்கும். அவங்களுக்குள்ள பிரச்சனைனா என்னதான் பிரச்சனைன்ற கியூரியாசிட்டி, அந்த கியூரியாசிட்டியை வளர்த்து நம்மளுக்கு அவர் பாடம் சொல்லி கொடுக்குறாரு. அதனால இந்த எல்லா ட்ரிபுலேஷன் பிரச்சனைகளும் டிவோட்டிஸ் ஃபேஸ் பண்றதுக்கு ரீசன் கர்மா இல்லை, அவங்களுக்கு மூலமா நம்மளுக்கு சொல்லி கொடுக்க வேண்டிய பாடத்தினால இந்த ஆசையா இந்த டிவோட்டிஸ் எடுத்துக்கிறாங்க. யுதிஷ்டரோட பிவில்டர்மெண்ட்டும் சரி, பீஷ்மரோட ஆரோபெட்டும் சரி, ரெண்டுமே பாவ கணக்கு செட்டில்மெண்ட் இல்ல, நம்மளுக்கோசரம் அவங்க இதுதான் மத்தாஜி நான் சொன்னேன், அவங்களுக்கு முன்வினை பாவம் இல்லைன்னு சொன்னேன். என்ன மத்தாஜி முன்வினை பாவம் இல்லை அப்படின்னு சொல்றேன். பாவம் இருக்கு நான் சொல்லல, முன்வினையில் பாவம் இல்லாததால அவங்க வந்து இப்படி பண்றாங்க அப்படின்ற. ஏன்னா பாவம் கணக்கே இல்லை. ஏன்னா கிருஷ்ணர் பக்கத்துல இருக்கச்சே எங்க பாவம், ரைட்? ஏன்னா கிருஷ்ணா வந்து என்ன சூரியன், கிருஷ்ணா சூரிய சமா நம்ம பார்த்திருக்கோம் சைத்தன்ய, கிருஷ்ண சூரிய சமா மாயா ஹாயா அந்த காரா யாவான் கிருஷ்ண தாவான் நெய் மாயா அதிகாரா. சோ மாயானோட அதிகாரமே இல்லை, அப்போ பாவத்தோட ஸ்கோப்பும் இல்லை. ஆனா இது வந்து நம்மள சொல்லி கொடுக்கறதுக்கோசரம் நடக்கிற ஒரு கேம், ரைட்? ஆனா இதுல வந்து இந்த கேம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஆடுறவர் கிருஷ்ணர் தான். சோ அதனாலதான் சொல்லியிருக்காங்க கிருஷ்ணருக்கு ஒண்டி, ரைட்? இது கிருஷ்ணருக்கு ஒண்டிதான் தெரியும் என்ன நடக்குது அப்படின்னு. அவரை வந்து மீறவும் முடியாது, அவரை மீறணும்னு நம்ம அட்டென்ட் பண்ணவும் முடியாது அப்படின்றதா இம்பார்ட்டன்டான ஒரு பாயிண்ட். ஓகே, இப்போ வந்து
எங்க போறோம் ஒரு செகண்ட். ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து என்ன ஆனா பீஷ்மா வந்து யுதிஷ்டர் வந்து சொல்றாரு இந்த மாதிரி எனக்கு மனசு கஷ்டம்னு உடனே பீஷ்மர் என்ன சொல்றாருன்னா இந்த ராஜாங்கம் வந்து நடந்த ராஜாங்கமும் தர்மத்தை பார்த்தது, ரைட்? அது நடந்த அழிச்ச வாழ்க்கை அழிஞ்சவங்கள் எல்லாருமே தர்மத்துக்கோசரம் நடந்தது. அதனால இதுல பாவம் எதுவுமே நீ பார்க்க வேணாம், நீ அந்த வேதனையில இருக்கவே வேண்டாம் அப்படின்னு. பீஷ்மர் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா நீங்க எப்பவுமே வந்து ரொம்ப ரிலீஜியனா இருந்தவங்க, அதனால நீங்க தப்பு பண்ண சான்ஸே இல்லை. அட் த சேம் டைம் இந்த நான் சொன்ன அந்த காலத்தை வந்து ரிவர்ஸ் பண்ணணும் அப்படின்றதையும் நீங்க நினைக்க வேண்டாம். எஸ் ஆச்சு அப்படின்னு. ஏன்னா இது வந்து யாராலையுமே அவாய்ட் பண்ண முடியாது. எதை இதை உதாரணமா சொல்லியிருக்காங்கன்னா ஒரு காற்று போச்சு வச்சுக்கோங்களேன், மேகங்களையும் தூக்கிட்டு போகுது கூட, அதே மாதிரிதான் டைமும் எல்லாத்தையும் தூக்கிட்டு போகுது அப்படின்னு. அதனால டைம் வந்து எப்பவுமே யாராலுமே ரிவர்ஸ் பண்ண முடியாது. என்னதான் நம்ம வந்து என்ன சொல்றது, நம்ம பாண்டவர்கள் வந்து ரொம்ப யாரெல்லாம் எதுக்கு சொல்றாங்கன்னா 3 காம்பினேஷன். யுதிஷ்டர் வந்து தர்மாவோட பர்சானிஃபைட் கேரக்டர், பயங்கரமான பவர்ஃபுல். பீமா வந்து ஸ்ட்ரென்த்ல, ஸ்கில்ல, ரைட், டேலண்ட்ல, அதுவும் காண்டிவா பவெல்லாம் இருக்கிறது அர்ஜுனா. இந்த 3 காம்பினேஷன்ல இருக்கிறவங்களுக்கே பிரச்சனைனா நம்ம எம்மூலைக்கு அப்படின்னு. அதனால பீஷ்மா என்ன சொல்றாருன்னா நீ வந்து இதெல்லாம் விட்டுட்டு ஒழுங்கா போய் உன்னை நம்பி இருக்கிற பிரஜாவை போய் சேவை செய் அப்படின்னு அவர் சொல்றாரு. சோ பேசிக்கலி என்னன்னா இவங்க எல்லாருமே வந்து இத ஹைலைட் பண்றாங்க. ஏன் பீஷ்மதேவ் வந்து கிருஷ்ணாவோட பொசிஷனை குளோரிஃபை பண்றாரு அப்படின்னா எப்படி பண்றாரு அப்படின்றதையும் பார்க்கலாம். அவர் சொல்றாரு கிருஷ்ணா தான் ஒரிஜினல் நாராயணா அப்படின்னு. இது நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். என்ன பார்த்தோம்? ஃபர்ஸ்ட் கிருஷ்ணர் இருக்காரு. கிருஷ்ணர்ல இருந்து ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன் வந்து பலராம். பலராம்ல இருந்து சதுர் 4 ஸ்ப்ரெட் ஆறது வரைக்கும் நமக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் சதுர்யுகா, அதாவது வாசுதேவா, சங்கர்ஷனா, பிரத்யும்னா அண்ட் அனிருதா. இது ஒண்டி இல்ல, இதோட நம்ம நிறுத்திடுறோம். பட் ஆக்சுவலா எடுத்தீங்கன்னா நரசிம்மா, அண்ட் நாளைக்கு நரசிம்ம சதுர்த்தி, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அவரை பத்தி பேசுறதுக்கு. அத ராமர், இந்த மாதிரி வைகுண்டத்துல இருக்கிற எல்லா அவதாரங்களும் நாராயணா, ரைட்? 400 ஃபார்ம் ஆஃப் நாராயணா எல்லாமே வந்து கிருஷ்ணரோட எக்ஸ்பான்ஷன் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அண்ட் என்ன அதனால்தான் அப்படி இருந்தாலும் வந்து கிருஷ்ணர் தான் ஒரிஜினல் அப்படின்னு. ஏதே சாம்ச கலா பும்சஹ கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் இந்திராரி வியாக்குலம் லோகம் நிதுனந்தே யுகே யுகே. சோ பேசிக்கலி ஏதே சாம்ச கலா பும்சஹ, விரிவாக்கங்கள், விரிவாக்கத்தின் விரிவாக்கங்கள். ஓகே, இது வரைக்கும் கேட்டது இனிமே வரப்போகுது எல்லாத்தையும் கிருஷ்ணாதான் ஸ்வயம் பகவான் அப்படின்றத சொன்னாரு. என்னன்னா ஸ்டோரி பேக். இத வந்து சொன்னது நம்மளோட ஸ்ரீமத் பாகவதத்தை சொன்னவர். எல்லாரும் அன்மியூட் பண்ணி பேசுங்க. ஸ்ரீமத் பாகவத்தை சொன்னது யாரு? ஸ்ரீமத் பாகவதம் சொன்னது யாரு? சுகதேவ் கோஸ்வாமி. ஓகே, சோ ஸ்ரீமத் பாகவதம் வந்து சொன்னது சுகதேவ் கோஸ்வாமி. 100% கரெக்ட். ஃபர்ஸ்ட் டைம் அவர் வந்து பரீட்சித்துக்கு சொல்றாரு ஒரு தடவை. அதுக்கு முன்னாடி ஸ்ரீமத் பாகவதத்தை இயக்கினவர் யாரு? யாரு? வியாசர். ஸ்ரீமத் பாகவதம் இயக்கினவர் வியாசர். ஸ்ரீமத் பாகவதம் நோட்ஸ் எழுதினவர் யாரு? கணேசன். மகாபாரதம் உண்டி இல்லாம ஸ்ரீமத் பாகவதமும் கணேசர் தான் எழுதினாரு. இதோட இன்னொரு அர்த்தம் என்னன்னா ஸ்ரீமத் பாகவதம் கணேசர் எழுதினாருன்னா இன்னொரு கண்டிஷன்ல அவர் எழுதினாரு. நான் ஸ்டாப்பா எழுதுவேன் ஒரு கண்டிஷன், இன்னொன்னு புரிஞ்சாதான் எழுதுவேன்னு. சோ ஏதே சாம்ச கலா பும்சக, அவருக்கு புரியலன்னா அவரை ஒத்துக்கிட்டாதான் எழுதுவார். அவருக்கு ஒத்துக்கல அப்படின்னா அவர் எழுதி இருக்க மாட்டாரு. சோ இத வந்து கிருஷ்ணர்தாஸ் பகவான்ன்றத நம்ம பிள்ளையாரும் ஒத்துக்கிட்டாருன்றதுக்கு இது 2வது ப்ரூஃப் ஆகும். வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அதனால கிருஷ்ணா என்ன சொல்றாரு? கிருஷ்ணா வந்து ஃபால்ட்டே இல்லை, அவர் அவ்வளோ பர்ஃபெக்ட், ரைட்? இது வந்து பக்தி யோகா மூலமா தான் டெலிவர் பண்ண முடியும்ன்றதால அவர் நிறைய பாஸ்ட் டைம்ஸ் பண்றாரு அப்படின்னு. அதனால அவர் வந்து என்னெல்லாம் ஆசைப்படுறாரு அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் சொல்ல போனோம். அவர் மெயினா வந்து உன் டியூட்டியை பாரு, பிராமணோட டியூட்டி என்ன, சத்ரியாவோட டியூட்டி என்ன, வைஷ்யாவோட டியூட்டி என்ன, சூத்ராவோட டியூட்டி என்னன்னு அவர் சொல்றாரு. இப்போ வந்து சத்ரியா வந்து 25% டாக்ஸ் கலெக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி பிராமணா என்னன்னா வெறும் சொல்லி கொடுக்கறது அண்ட் அட்வைசரா தான் இருப்பார். அது ஒண்டிதான் அவரோட மெயின் ரோல். சேலரி எதுவுமே வாங்க மாட்டாங்க.
ஸோ இன்னைக்கு சொல்ற சோ கால் பிராமணாஸ் யாருமே இல்லை. ஏன்னா அமௌண்ட் வாங்கினாலே சூத்ரா. ஏன்னா பிராமணர் வந்து எந்த விதமான பைசா கோசம் இருக்கக்கூடாது. அண்ட் சத்ரியா வந்து யாரா இருந்தாலும் அந்த கண்ட்ரி அங்க இருக்கிற சிட்டிசன் 25% கொடுப்பாங்க. இப்போ அந்த ராஜாங்கத்துல சண்டை போடுறச்சே அந்த காலத்துல எப்படின்னா முன்ன இருந்து சண்டை போட்டாங்க. முன்னன்னா என்ன மாதாஜின்னா, இந்த ஃபுல் கிங்டம் முன்னாடி யுதிஷ்டிரமா இவங்க சைட்ல முன்னாடி வந்து நம்ம துரியோதன் எல்லாம் சண்டை போட்டாங்க. இப்போ இருக்கிற பொலிட்டிஷியன் பின்னாடி இருந்துட்டு முன்னாடி இருக்கிறதே இல்லை. ஸோ முன்ன வந்து நம்ம பேசிட்டு இருந்தோம். முன்னெல்லாம் வந்து நெப்போட்டிசம், ராஜாவின் மகன் தான் ராஜா, இதுதான் பிரச்சனை, ஹீரோயிசம் பரம்பரையா வருது அப்படின்னு. ஆனா குவாலிஃபிகேஷனும் இருந்துச்சு. இப்ப வந்து இல்லைன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் பை த பீப்புள் ஃபார் த பீப்புள் ஆஃப் த பீப்புள் சொல்லிட்டு இதெல்லாம் ஓட் பண்றவனும் முட்டாளு, ஓட்ல இருக்கிறவனுக்கும் அர்த்தம் தெரியாதவன் இருக்கு. அப்ப வந்து ஸ்பிரிச்சுவல் எலிவேஷன் ஒண்டியே தான் ராஜாவோட மோட்டிவா இருந்துச்சு, ரைட்? அதனாலதான் ஏன் யுதிஷ்டர் வரணும் அப்படின்றதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா, தர்மத்தின் அதிபதி யுதிஷ்டர். யுதிஷ்டரோட ராஜ்யம் வந்து ராம ராஜ்யத்துக்கு சமமா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இன்னொரு அர்த்தம் என்னன்னா, அப்படி இருந்தாதான் நம்மளால வந்து புரிஞ்சுக்கிட்டு பண்ண முடியும் அப்படின்றதும் நம்மளுக்கு தெரியுது. ஸோ யுதிஷ்டர் கிட்ட போகவே முடியாது அவரோட ராஜாங்கம், அவ்வளோ பெர்ஃபெக்ட். 25% சிட்டிசன் எப்படி இருந்தாலும் கட்டணும், ரைட்? இப்போ சிட்டிசன் வந்து அனாதையா நிக்கிறாங்க, என்ன பண்றது? அதனால யுதிஷ்டர் இமிடியேட்டா எடுக்கணும்னு சொல்லிட்டு பீஷ்மர் கொடுத்த ஒரு அட்வைஸ். அட் த சேம் டைம் வைஷ்யாஸ் வந்து கவ் ப்ரொடெக்ஷன் அவங்களோட மெயின் டாஸ்கா இருந்துச்சு. அண்ட் சூத்ராக்களுக்கு பணம் கொடுக்க கூடாது, ஏன்னா அவங்களுக்கு பணம் கொடுத்தா பிரச்சனை, அதனால இது ஆகுது. இப்போ இவ்வளோ அட்வைஸ் கொடுக்கறச்சு நம்ம எல்லாம் இன்னொரு முக்கியமான கேள்வி வரும். சரி மாதாஜி, இவ்வளோ தெரிஞ்ச பீஷ்மர் ஏன் ஆப்போசிட் சைட்ல சண்டை போடுறாரு? இவங்க சைட்லயே சண்டை போட்டிருக்கலாமேன்னு. இவ்வளோ வர்ச்சுவஸா இருக்காங்க பாண்டவர்கள். ஏன்னா கிருஷ்ணர் வந்து என்ன சொல்ல ப்ரூவ் பண்றாருன்னா, அவ்வளோ புத்திசாலியா இருக்கிற நாலேஜ் இருக்கிற பீஷ்மர் வயசா இருந்தாலும் அதர்மம் சைட்ல நின்றாருன்னா அதர்மம் ஜெயிக்காது. வர்ச்சு, அதாவது நியாயம்தான், தர்மம் தான் ஜெயிக்கும் அநியாயத்தோட. சோ பீஷ்மாவோட காரணம் 5 இருக்கலாம். அதாவது அவர் வந்து எந்த ராஜான்னு அவர் எடுத்த கோவா இருக்கலாம், ப்ராமிஸா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் பீஷ்மர் வந்து கண்டிப்பா ஜெயிக்க முடியாது பீஷ்மரா இருந்தாலும் அப்படின்றத. அது ஒன்றும் இல்லாம பீஷ்மர் வந்து இருக்கிறதுலே பெஸ்ட் வாரியர் என்ற ஒரு வரம் வந்து அவரோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், ஒன் ஆஃப் த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் பரசுராம் கிட்ட இருந்து பெறாரு. அதே மாதிரி தந்தை கிட்ட இச்சா வரம், மரணம் என்ற வரமும் பெறாரு. இந்த 2 வரம் பெற்றிருந்தாலும் அவரை அழிக்க சான்ஸே இல்லை அப்படின்ற சிச்சுவேஷன் நம்மளுக்கு போகுது, ரைட்? ஏன் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ எதுக்குன்னா அவர் வந்து என்னதான் இருந்தாலும் தர்மம் தான் ஜெயிக்கணும் அப்படின்ற பாயிண்ட் அவர் ப்ரூவ் பண்றாரு. அப்புறம் கேட்பீங்க, மாதாஜி அப்ப எதுக்கு அவர் வந்து அநியாயம் சைட்ல இருக்கணும், அந்த மாதிரி ஏன் பண்ணணும், எதுக்கு போராடினாரு அப்படின்னு? இவர் வந்து வீரரசம் பீஷ்மாக்கு. ஒரே சைட்ல இருந்து எப்படி சண்டை போட முடியும்? எதிர் இருந்தாதான். சோ கிருஷ்ணரோட விஜய சகி அப்படின்னு அவர் வந்து கிருஷ்ணர் அட்ரஸ் பண்ணுவார். எதுக்கு அப்படின்னா, கிருஷ்ண விஜயா அண்ணா சக்சஸ், அது வந்து அர்ஜுனருக்கு பொருந்தும். சகி அண்ணா ஃப்ரெண்ட். கிருஷ்ணருக்கு எப்பவுமே நந்த கோபாலா, அப்புறம் யசோதா நந்தனா, இந்த மாதிரி டிவோட்டிஸோட லிங்க் பண்ணி பேசுறதா, கோப பிரித்யூ, ரைட், ராதிகா ரமணா அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். அதனால பீஷ்மர் வந்து அவர் கடைசி காலத்துல கிருஷ்ணரை வந்து இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு அவர் வந்து அந்த மாதிரி பேசுறாரு, விஜய சகின்னு. ஏன்னா அவர் கிருஷ்ணர் ஒரு கையில அந்த சாட்டையும் இன்னொரு சைட்ல அந்த குதிரையின் கடிவாளம், ரைட், பிடிச்சு அவர் வந்துட்டு இருக்காரு. அந்த நேருக்கு நேர் பாக்குற காட்சி அவ்வளவு பிடிச்சிருக்கு பீஷ்மருக்கு. இன்னொரு குட்டி வரம் இன்பிட்வீன் நடக்குது. இன்னைக்கு நடக்கிற மாதிரி ஸ்போர்ட்ஸ் வந்து அன்னைக்கு வந்து கோவமான ஒரு வார் ஃபீல்டு இல்லை, அது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மாதிரி, ரைட்? அதனால வார் டைம்ல சண்டை போட்டுப்பாங்க, அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. அப்போ வந்து துரியோதனுக்கு வந்து பீஷ்மரை கனாபுனான்னு பேசுறாரு, நீ வேணும்ட்டே பார்ஷியாலிட்டி காட்டுற அப்படின்னு. அந்த சத்ரியாக்கு அப்ப வந்து பேர் ரொம்ப முக்கியம். 5 வயசுல துருவா எப்படி ஓடினாரு அதே மாதிரி. அதனால இவர் செம்ம காண்டுல செம்ம கோவத்துல வந்து இவர் வந்து வில்லு புல் எல்லாம் எடுத்துட்டு இவர் சொல்றாரு, நான் உனக்கு 5 வில்லு கொடுக்குறேன், பாண்டவர்களை நாளைக்கு அழிச்சிடுறேன் அப்படின்னு. அது வந்து என்ன ஆகுதுன்னா, அர்ஜுனர் வந்து துரியோதன் கிட்ட ஒரு முன்னாடி இருந்த ஒரு வரத்தை யூஸ் பண்ணி அவர் அந்த 5 என்ன சொல்றீங்க வில்ல தூக்கிடுறாரு. வில்லு இல்ல, அம்பு, சாரி அம்பு தூக்கிடுறாரு. சோ அம்புக்கள் எல்லாம் அவர்கிட்ட போச்சுன்றது கிருஷ்ணரோட ட்ரிக்குன்னு தெரிஞ்சு பீஷ்மர் என்ன சொல்றாரு, அப்போ கிருஷ்ணரை வந்து நான் வந்து
என்ன பண்ண போறேன், அவர் வந்து கிருஷ்ணர் வந்து என்ன எடுத்திருக்காரு சபதம், நான் வந்து ஆயுதம் ஏத்த மாட்டேன். சோ ஒண்ணு அர்ஜுனரையாவது கொலை பண்ணுவேன், இல்ல கிருஷ்ணரை ஆயுதம் ஏத்த வைக்கிறேன் அப்படின்னு. சோ அடுத்த நாள் பீஷ்மரோட அம்புக்கள் வந்து சர்க்கு சர்க்குன்னு போகுது. அர்ஜுனரால நினைச்சு கூட பார்க்க முடியாத ஸ்பீடுக்கு. தாங்க முடியாத கிருஷ்ணர் வந்து இறங்கி, அவருக்கு அந்த டைம் வந்து அர்ஜுனரனா உயிர் சாக்கிய ரசா. அதனால அவர் மேல இருந்து அந்த எங்க அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு இறங்கி குதிச்சு அவர் ஓடி வர்றாரு பாருங்க. ஃபுல் கோவத்துல அவர் மேல இருக்கிற துணி கூட சைட்ல விழுந்துடுதான். ஏன்னா அவருக்கு அதெல்லாம் இல்லை. அந்த சேரியட் வீல் இருக்கு இல்லையா, அதோட வீலை தூக்கிட்டு சுத்து நேரா ஓடி வராரு. எப்படி இருக்கனா ஒரு பயங்கரமான மிருகம். அது என்னன்னா ஒரு சிங்கம். சிங்கம் வந்து ஒரு யானையை சேஸ் பண்றச்சே அதுக்கு அவ்வளவு கோவம் வரும். அண்ட் கிருஷ்ணர் வந்து பியூட்டி இன் டர்ட்டி அப்படின்னு அவ்வளோ அழுக்கா இருக்காரு. ஏன்னா வேர்க்கு ஒரு சைட்ல கொட்டுறது. ஏன்னா அது எப்படி இருக்குன்னா முத்து மாதிரி அவரோட தலையில அப்படி தெரியுதா முகத்துல. பீஷ்மர் போட்ட அந்த வில் அம்புகள் அதோட ரத்தம் அங்க இங்க வந்திருக்கு. அதோட அந்த ஹார்சஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, குதிரைகளோட வார் நடந்துட்டு இருக்கு. சோ அந்த அழுக்கெல்லாம் அவர் முகத்துல, அதோட கோவத்துல அவர் வர்ற அந்த ஆத்திரமான ஒரு ஃபேஸ். அர்ஜுனர் வந்து அவரை போகக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்றாரு. இதுல 2-3 பியூட்டிஃபுல் குவாலிட்டி. தான் அழிஞ்சாலும் பரவாயில்ல, ஆனா கிருஷ்ணரோட வாக்கு தவறக்கூடாது அப்படின்னு அர்ஜுனரும், நம்ம வாக்கு போனாலும் சரி அர்ஜுனர் கொலை பண்ணக்கூடாது அப்படின்னும் அவரு நினைக்கிறாரு. இப்போ 3வது ஆங்கிள், ஏயதாம் மாம் பிரபத்தியந்தே தாம் ததைவ பஜாமியகம் மன வர்த்தமானு வர்த்தந்தே மனுஷ்யாம் பார்த்த சர்வசக. யார் ஒருத்தர் எப்படி சரண்டராரோ ஈக்குவலா ரெசிப்ரோகேட் பண்ணுவேன். நரசிம்ம சதுர்த்தி நாளைக்கு, அதனால நம்ம பிரகலாத ஒரு வார்த்தை கூப்பிட்டுக்கலாம். பிரகலாத் மகாராஜ் வந்து அவ்வளோ கியூட் டிவோட்டி. இரண்யகசிபு ராட்சசன், ரொம்ப ஈஸி சாய்ஸ். இங்க 2 கான்ஃபிளிக், 2மே டிவோட்டிஸ், அர்ஜுனரும் சரி பீஷ்மரும். அப்பா பாபா 2 ஃப்ரெண்ட் இருந்தாலே நம்ம எல்லாம் ஓடிடுவோமே, 2 டிவோட்டிஸ் எப்படி கிருஷ்ணர் ஓடிட்டாரா? இல்ல இல்லையா, ஓடி போய் அழிக்கிறாரு. அப்போ பீஷ்மர் இந்த கேள்வி கேட்கிறாரு. நம்மளும் நினைப்போம் என்னடான்னு. இப்போ கதை உங்களுக்கு தெரிஞ்சதால நீங்க ஆன்சர் மாத்தி சொல்வீங்க. இது வரைக்கும் தெரிஞ்சவங்க என்ன சொல்வீங்க? கிருஷ்ணர் அர்ஜுனரை ஃபேவர் பண்றாரா, பீஷ்மரை ஃபேவர் பண்றாரா? அர்ஜுனர் தான். அர்ஜுனரை, ரைட். தேங்க்யூ மாதாஜி. அர்ஜுனரை ஃபேவர் பண்ற மாதிரி நம்மளுக்கு தெரியுது. இதேதான் பீஷ்மர் கேக்குறாரு. சகா அவரை ஃபேவர் பண்றீங்களே, உங்க சகா நான். கிருஷ்ணர் சொல்றாரு, நான் அர்ஜுனரை காப்பாத்தணும்னா நான் இறங்கி வந்து காப்பாத்த வேணாம், நான் வந்து ஃபேவர் பண்ணது உங்களுக்கோசரம். ஏன்னா நீங்க தான் சொன்னீங்க வாக்கு, கிருஷ்ணர் வாக்கு தவற வைக்கிறேன், இல்ல அர்ஜுனரை கொலை பண்ண வைக்கிறேன். அதனால உங்க வாக்கு தவறக்கூடாதுன்னு நான் என்னோட வாக்கு மீறிட்டேன். அவரோட வாக்கு என்ன? பீஷ்மரோட வாக்கு ஒண்ணு அர்ஜுனரை கொலை பண்ணுவேன், இல்லைன்னா கிருஷ்ணரை ஆயுதம் எழுத வைக்கிறேன். கிருஷ்ணரோட வாக்கு என்ன? இந்த போரில் நான் ஆயுதம் ஏற்ற மாட்டேன். இப்போ கிருஷ்ணரோட வாக்கு என்ன? கிருஷ்ணர் சொல்றாரு நான் ஆயுதம் ஏத்திட்டேன்னா அவர் வாக்கு தவறிடுவார். அப்பனா கிருஷ்ணர் ஒரு ஆர்டினரி வாக்கு மீறாத ஒருத்தர்ன்றதை விட என்ன சொல்ல வர்றாரு? பக்த வத்சலா, பக்தர்கோசரம் என்ன வேணா பண்ணுவேன்ற ஒரு அழகான ஒரு என்ன சொல்றது, ரொம்ப கியூட்டான ஒரு பர்சனாலிட்டி, ரைட்? நினைச்சு பாரு, நம்மளுக்குன்னு ஒருத்தர் என்ன வேணா நான் பண்ணுவேன் உனக்கோசரம் அப்படின்னு இருந்தா பம்பர் ஆஃபர்ல இப்படி ஒருத்தர் கிடைப்பாங்களா? நீ சொல்றதா வாக்கு, நீ பேசுறதா அழகு, நீ பண்றதா நியாயம், உனக்கோசரம் நான் வந்து என்னோட பேரு, என்னோட பெருமை, என்னோட புகழ் எல்லாமே விடுவேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஒருத்தர் நம்மளுக்கு இருப்பாங்களா? ஒருத்தர் இருக்கலாம், ஒருத்தரவா சொல்லுவாங்க. எப்பவுமே சொல்றதுக்கு இருப்பாங்களா? அதுதான் கிருஷ்ணர். அதுதான் பக்த வத்சலா. அதனால முக்தியும் கொடுப்பாரு, பக்தி கொடுக்க மாட்டாரு. ஏன்னா இந்த மாதிரி அவர் பண்ணணும், ரைட்? அதனால அவர் வந்து என்ன அப்படின்னு நம்மளா இருந்தா ஓகே அப்படின்னும். ஆனா அர்ஜுனர், நான் அழிஞ்சாலும் பரவாயில்ல, உன்னோட வாழ்க்கை, உன்னோட வார்த்தை அழியக்கூடாதுன்ற ஒரு வார்த்தைக்கோசரம் உயிரை விடுறதுக்கும் ரெடி ஆறாரு அர்ஜுனர். அவர் வந்து பீஷ்மரோட வார்த்தைக்கோசரம் அவரோட வார்த்தையே விட்டுடுறாரு. அதனால எத்தனை பேர் கிருஷ்ணரை தப்பாவும் அசிங்கமாவும் பேசுறாங்கன்றது நம்மளுக்கு தெரியும். சோ இதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்ன்றது நம்ம முக்கியமான ஒரு விஷயம். இப்போ ஏன் இதை நான் சொல்றேன்னா, அந்த காட்சி வந்து ஆசைப்படுறாரு பீஷ்மர். கிருஷ்ணரை 400 ஃபார்ம்ல ஆசைப்பட்டாரு. ஏன்னா நாராயணா ஃபார்ம், அங்கதான் அவர் போறாரு.
அவர் அது பார்த்த உடனே அவர் வந்து எப்படி இருக்குன்னா அந்த ரத்த கரையோட அப்படி இருக்கு. என்ன மாதாஜி ரத்தம் இதெல்லாம் ரொம்ப மோசமா இருக்கே அப்படின்னா, இல்லை. ஏன்னா கிருஷ்ணரோட உடம்பு நம்ம பார்த்திருக்கோம். அவஜானந்தி மாமூடா மானுஷம் தரும் ஆசிரிதாக அப்படின்னு என்ன பரபாவம் அவானந்தோ மமபூத மகேஸ்வரம். அதாவது அவர் உடம்புல இருக்கிறது வந்து ரத்தம் எல்லாம் இல்ல, அவஜானந்தி மூடாதான் அவனை மனுஷன் நினைக்கிறாங்க. ரைட்? ஜென்ம கர்ம சவே திவ்யம் அப்படின்னா அவரோட ஜென்மம் எல்லாம் வந்து ரொம்ப திவ்யமானது, அவருக்கு இது இல்ல அப்படின்னு. அப்போ வந்து ஏன் மாதாஜி ரத்தம் வருது அப்படின்னா, நினைச்சு பண்ணுங்க, வீர ரசால சண்டை போடணும். பீஷ்மர் வந்து அப்படி ஆரோ போடுறாரு. இப்ப இருக்கிற சினிமா ஆக்டர் மாதிரி ஒரு புல்லட் வந்தா இப்படி கையில தூக்கி துக்குன்னு போட்டா எப்படி இருக்கும் அங்க வில்லனுக்கு? பீஷ்மா அவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டு ஒரு ஆரோ போடுறச்சு கிருஷ்ணர் மேல விழுந்து வலிக்கிற மாதிரி இருந்தாதான் அவருக்கு ஆக்டிங் இல்லை. அப்படி இருந்தாதான் அந்த போரோட வேல்யூ இருக்கும். ஆரோ அப்படின்னா எஃபெக்டே இருக்காது இல்லையா? ரைட்? சோ அதனால வந்து அவர் பீஷ்மர் வந்து எல்லாமே வந்து என்ன பண்றாரு, அவர் அந்த எண்ணத்திலேயே அவர் இல்ல. இவர் டிஸ்ட்ராய் பண்ணுன்ற தாட்டே அவருக்கு இல்ல. சோ அதனால பீஷ்மர் வந்து போடுற அம்பு பார்த்துட்டு அந்த உருவம் நான் பார்த்த சாரதி ரூபம். அவர் சொல்றாரு, நீதான் ஒரிஜினல் கிருஷ்ணா, இந்த பார்த்த சாரதி ரூபம் தான் எனக்கு எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு கடைசியில. சோ விச் மீன்ஸ் நம்மளோட பாஸ்ட் டைம்ஸ் இது வந்து ஒரு யுகத்திலும் பீஷ்மர் என்றவர் வந்து ஒரு மகாஜன் 12 மகாஜன்ஸ்ல ஒருத்தர் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ரைட்? ஸ்வயம்பூ நாரத சம்பூ குமாரோ கபிலோ மனு பிரஹலாதோ ஜனகோ பீஷ்மோ பலி வையாஷகீர்வயம். அப்பனா மகாஜன்னா எவ்வளோ? அண்ட் 8 வருஷம்ல ஒருத்தர். அவர் வந்து எட்டர்னல் சர்வேட்டர் ஆஃப் கிருஷ்ணா. அவர் பர்மனண்டா அவரோட இந்த பாஸ்ட் டைம் ஒரு யூனிவர்ஸ்லயும் இன்னொரு யூனிவர்ஸ்ல நடந்துகிட்டே இருக்கும். ஒரு கிளாக்கோட டைம் இப்படி போற மாதிரி ஒரு பாஸ்ட் டைம் ஒரு யூனிவர்ஸ் இப்படி போயிட்டு இருக்கும். அந்த பாஸ்ட் டைம்ல இருக்காரு. சோ அவர் இறக்கறச்சே சாரூபிய முக்தி எல்லாருக்குமே கிடைச்சிச்சு வார்ஃபீல்ட்ல. ஒரு ஆங்கிள் பீஷ்மர் அர்ஜுனரை விட லக்கின்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, அர்ஜுனர் வந்து கிருஷ்ணரை பின்னாடி இருந்துதான் பார்க்க முடிஞ்சிச்சு. பீஷ்மர் நேருக்கு நேர் பார்த்தார். ரைட்? அந்த வார்ல இறந்தவங்க எல்லாருமே அர்ஜுனர் கையில தான் இருந்தாங்க. ஆனா கிருஷ்ணரை பார்த்துட்டு கிருஷ்ணரும் டிவோட்டிஸும் டிஃபரன்ஸ் இல்லை. ரைட்? அத ஸ்ரீ கிருஷ்ண நாமாடி நாபவே கிரானம் இந்திரியே சேவன் முகேஹ ஜிக்வாயம் ஸ்வயம் ஏவ ஸ்புரததஹ. அத ஸ்ரீ கிருஷ்ண நாமாடினா கிருஷ்ணரோட பேர் உண்டு இல்ல, அவரோட பேரு ரூபம் குளோரிஸ் அவர் கூட இருக்கிற எல்லாமே. ரைட்? பாராஃபெர்லியான்றது அவர் கூட இருக்கிற டிவோட்டிஸையும் சேரும் அப்படின்னு அந்த ஸ்லோகம் நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல வருது. எல்லாருமே சேர்ந்து கிருஷ்ணா அப்படின்னு நினைச்சா எல்லாமே ஆகுமா? சோ அர்ஜுனர் மூலமா இன்ஃபேக்ட் சுதர்ஷன் சக்ரா எடுக்கக்கூடிய ஒரு ஜீவாத்மா அர்ஜுனர் ஒண்டிதான். அவருக்கும் யூஸ் பண்ண சொல்லியிருக்காரு டிவோட்டிஸ், அதாவது அசுரர்களை அழிக்கிறதுக்கு அவ்வளோ லிபர்ட்டி கொடுத்திருக்காரு அர்ஜுனருக்கு. சோ அப்படி இருக்கிற அர்ஜுனர் மூலமா இருந்தா என்ன டைரக்ட் ஹெவன் டைரக்ட் ரூட் இருக்கு. ரைட்? ஹெவனுக்கு இல்ல, இவர் மூலமா வந்தா இன்னும் டைரக்டா மோட்சமே. சோ இங்க இறந்தவங்க எல்லாருக்குமே வந்து பயங்கரமான லிபரேஷன், சாரூபியா லிபரேஷன், வைகுண்டாத்துல ஸ்பெஷல் பிளேஸ் இருந்துச்சு. இதுதான் அவரோட பியூட்டி. அதனால நேருக்கு நேர் பார்த்தது அவ்வளோ கிரேட். அதனால பீஷ்மர் சொல்றாரு, நான் எல்லாரையும் விட இன்னும் சூப்பர் கிரேட் அப்படின்னு. இருக்கிற டைம் இதோட, ஏன்னா கிருஷ்ணா அர்ஜுனரை நினைக்கிறத விட அவர் கோபியையும் நினைச்சாரு. ஏன் கோபியை நினைச்சாரு அப்படின்னா, கோபி வந்து இருக்கிறதுலயே எக்ஸால்டட். மாதாஜி அர்ஜுனர் எக்ஸால்டட் இல்லையா? சந்தேகமே இல்லை, அர்ஜுனர் எக்ஸால்டட். ஆனா அர்ஜுனருக்கு வந்து ஈக்குவல் ஸ்டேட்டஸ் கொடுக்கல. ரைட்? ஆனா கோபி வந்து லிட்ரலா எடுத்தீங்கன்னா அவங்க வந்து என்ன வேணா பண்ணலாம். அது வந்து அவ்வளோ என்ன சொல்றது, லிட்ரலி கிருஷ்ணருக்கும் கோபிக்கும் ஒண்ணுமே வித்தியாசம் இல்லைன்ற லெவலுக்கு அவரு அவ்வளோ, ஏன்னா அவங்கதான் ஹையஸ்ட் இன் பிரஜா. அதனால கிருஷ்ணர் எப்பவுமே அவரை ப்ளீஸ் பண்றதுக்கோசம் அந்த கோபிஸோட பாஸ்ட் டைம்ஸை ஞாபகம் வச்சாரு. ஸோ இது வந்து அதோட நெக்ஸ்ட் பாயிண்டா காட்டுறாங்க. ஸோ கோபிஸோட குவாலிட்டி, கோபிஸோட தாட், அதையும் அவர் கூட்டிட்டு வந்தார். ஏன்னா இறக்கறச்சே கோபியனா கிருஷ்ணருக்கும் ஆசை வரும் அப்படின்னு. சோ கிருஷ்ணர் வந்து அழிச்சாலும் அறிஞ்சாலும் எல்லாமே வந்து ஒண்ணுதான் அப்படின்றது தெரியும் அப்படின்றத நம்ம பார்த்திருப்போம். அதனால டிஃபரன்ஸே இல்லை. அதாவது அதனாலதான் ஆஷிஷ்லவா பாதரசம் பினஷ்டுவாம் ஆதர்ஷமாம் அர்மதாம் கரோதுவா யதா தடாடா விடடாட்டு லம்பட்டோ மத் பிராணநாதஸ்து சவேவமா பிரளய. சோ பேசிக்கலி என்ன, நீ வந்து தூக்கி விட்டாலும் பரவாயில்ல, நீ வந்து துரத்தினாலும் பரவாயில்ல, நீ தான் பண்ணணும், கட்டி பிடிச்சாலும் நீ பண்ணணும், வேணானாலும் நீ தான் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. சோ இங்க இருக்கிற எல்லாமே வந்து
ஃபேக்ட்ஸ், ரைட்? எதுவுமே வந்து கதைகள் இல்ல. அதனால அவர் வந்து திங்கிங், ஃபீலிங், வில்லிங் எல்லாமே கிருஷ்ணர் மேலதான் கொடுக்கணும்னு நினைச்சாரு. அதனால கிருஷ்ணரை வந்து அவர் ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்றச்சே சாத்வத புங்கவே அப்படின்னு, சாத்வதான லீடர் ஆஃப் டிவோட்டிஸ். டிவோட்டிஸ் வந்து அர்ஜுனா இவங்களதான் அவங்களோட லீடர் அப்படின்னு சொல்லாரு. விபூமி அப்படின்னா எல்லா பவரும் உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி கும்பிடுறாரு. ஏன்னா டிவோட்டிஸ்க்கெல்லாம் நீதான் தலைவன் அப்படின்னு. விஜய சகி அப்படின்னு, ஏன்னா ஃப்ரெண்டா நான் சொன்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும். ஏன்னா கிருஷ்ணருக்கு எப்பவுமே அதுதான் சந்தோஷம். அண்ட் அவரு எந்த ஃபார்மை ரிலீஸ் பண்ணாரு, அந்த பாத்துங்க, பிக்சர் பாத்துக்கோங்க ரைட்ல, அந்த பார்த்தசாரதி ஃபார்ம் தான் எப்பவுமே பார்க்கணும் அப்படின்னு. ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு கிரேட் வைஷ்ணவா ஆச்சா அவங்களுக்கு வந்து அந்த கிருஷ்ணரோட உடம்புல இருக்கிற ரணம் எப்படி தெரியுதுன்னா, ஒரு என்ன சொல்றீங்க, நம்ம வந்து ஒரு பூ எப்படி ஒரு டிவோட்டி போடுவாங்களோ அதே ஃபீலிங் தான். அதே மாதிரி அந்த ரத்தக்கரை எப்படின்னா ஒரு லவ் பைட் மார்க் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபீலிங் தான். லவர் அண்ட் லவர் கைண்ட் ஆஃப் ஃபீலிங் தான் பீஷ்மருக்கும். இது வாத்சல்ய ரசமோ இல்ல, இது என்ன சொல்றது, இந்த கோபியின் பாவமும் இல்லை. பட் அந்த ரெண்டு சிவல்ரி அப்படின்வாங்க, வீர ரசா அப்படின்னு, செகண்டரி ரசா அன்றதுல இவர் ரொம்ப விரும்பப்பட்டாரு. அதுதான் இங்க சொல்றாங்க. சோ கிருஷ்ணர் எப்பவுமே வந்து இந்த சொல்லி, இன்ஃபேக்ட் இது வந்து உத்தவாவும் சொல்றாரு. உத்தவா வந்து அவரோட ஸ்பெஷாலிட்டியும் இத பத்தி, அதாவது சேம் கான்செப்ட்னு சொல்றாங்க. சோ என்ன அப்படின்னா, எந்த இவர் அந்த அட்ராக்ஷன் வந்து அந்த இந்த சாவு இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அவர் வந்து ஆப்வியஸ்லி இதெல்லாம் அவரை நிறைய வந்து என்ன சொல்லியிருக்கேன்னா, சன் உத்தராயணம்னா நார்த்ல போற டைம்ல உயிர் விட்டாரு பீஷ்மர்னு. ஆனா அவர் வந்து ஞான யோகா, நம்ம அஷ்டாங்க யோகா இதெல்லாம் பிராக்டிஸ் பண்ணல, பக்தி யோகா தான் பண்ணாரு. இச்சா மரணம் இருக்கிறதால அந்த டைம் பண்ணாரே தவிர அவர் வேற எதுவுமே பண்ணல. அந்த கிருஷ்ணர் ஒண்டிதான் என் மனசுக்குள்ள வரணும் அப்படின்னு சொன்னாரு. அப்கோர்ஸ் யுதிஷ்டருக்கு நிறைய அட்வைஸ் கொடுத்துட்டாரு நிறைய ஏரியால, அதாவது வர்ணாசிரமம், வர்ணா ஆசிரமம். ஏன்னா வர்ணான்றது வந்து அதுல சத்ரியா வந்து என்னெல்லாம் பண்ணணும்ன்ற ரோல் பண்ணாங்க. ஆசிரமம்ன்றது ஒண்ணு, பிரம்மச்சாரி அட்டாச்மெண்ட் டிட்டாச்மெண்ட் ரெண்டுமே, கிரஸ்தா அட்டாச்மெண்ட்லயே டிட்டாச்மெண்ட், வானபிரஸ்தா அண்ட் சன்னியாசி கம்ப்ளீட் டிட்டாச்மெண்ட். இதெல்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்றத அவர் சொல்லி கொடுத்தாரு. அண்ட் கிருஷ்ணா வந்து என்ன ஆகுது, ஹையர் பொசிஷன், எப்பவுமே அவரை விட ஹையர் பொசிஷன்ல இருக்கணும்ன்றதான் அவரோட மெயின் ஆம்பிஷன். சோ இப்ப வந்து என்னன்னா, அவரோட பியூட்டிஃபுல் சேரியட் வீலோட ஸ்டோரி ஓடிட்டு இருக்கு. நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்ல நிறைய கதைகள் நம்ம பார்த்திருக்கோம் கிருஷ்ணருக்கு. இந்த மாதிரி டைம்ல வந்து இத பார்த்துக்கிட்டே வந்து அவர் கண்ணை திறந்து வச்சுக்கிட்டு அவர் உயிரை விட்டாரு. இதுக்கு அர்த்தம் வந்து அவர் இறந்துட்டாருன்றது இல்ல, அவர் உயிர் மறுபடியும் இன்னொரு பாஸ்ட் டைம் போயிடுச்சுன்னு. ஆனாலும் யுதிஷ்டர் எல்லாரும் வருத்தப்பட்டாங்க. ஏன்னா அந்த உறவுல அவர் இருக்க மாட்டாரு, அவங்களுக்கு அட்வைஸ் பண்றதுக்கு இருக்க மாட்டாரு அப்படின்னு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து எல்லா சேஜ் அங்க இருந்த எல்லாருமே அவங்களோட ஹெர்மிட்டேஜ்க்கு போனாங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே ஸ்பிரிச்சுவலி அட்வான்ஸ். இவங்களும் போயிட்டு அவரோட அந்த இறக்குற டைம், பீஷ்மா அந்த டைம்ல எப்படி இருந்தாருன்னா, அதுக்கு முன்னாடி அந்த பெட் ஆஃப் ரோசஸ்க்கு வந்து எப்படி இருந்தாருன்னா, தேவ லோகத்துல, அதாவது வானத்துல இருந்து ஒரு தேவர் விழுந்தா மாதிரி தெரிஞ்சார், ஒரு ஸ்டார் அப்படின்னு. இவர் எப்படி தெரிஞ்சாரு அப்படின்னா, இவரோட அதாவது நம்மளோட இறக்குற டைம்ல அவர் வந்து உயிர் போற டைம் கூட அவ்வளவு பிரகாசமா எல்லாருமே இருந்தாங்க. எல்லா சேஞ்சஸும் திரும்ப வந்து அவர் போன அப்புறமும் அவ்வளவு பெரிய கிராண்டா ராஜசூரிய யக்னா பண்ணாரு. அந்த யக்னத்துல எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. மெயினா வந்து இந்த டாக்டர், பிசிஷியன், பிலாசபர், பிராமின்கள், சத்ரியாக்கள், அப்கோர்ஸ் சூத்ரா அண்ட் வைஷ்யா அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்க மெயின் டீம் இவங்க இதுலதான் இருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் டைம்ல தான் அவர் வந்து பாஸ்ட் டைம் முடிச்சாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம், அப்படின்றத தெரியலாம் அப்படின்னு. கிருஷ்ணா மாதாஜி, இப்ப நீங்க பிக்சர் போட்டதுனால ஒரு சின்ன டவுட் கேட்கலாமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஒரு சின்ன டவுட் கேட்கலாமா? மாதாஜி நான் சொல்லிடுறேன் கடைசியில டவுட்ஸ். ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து நம்ம இன்னும் என்ன லிட்டில் பிட் பெண்டிங் சாப்டர் இருக்குன்னா, ஓவரால் இந்த என்டையர் பாகவதமோட 1.9, அதாவது ஃபர்ஸ்ட் கேண்டோல 9th சாப்டர் ஆனது ஏன் இவ்வளவு குளோரியஸா இருக்குன்னா, இது டிவோட்டிஸோட பியூட்டி தெரியுது. அண்ட் அப்போ வந்து வாட்ஸ்அப் எதுவுமே இல்லாதப்போ இத்தனை முனிகள் வந்து நிக்கிறாங்கன்னா, இந்த பவர் அவங்களுக்கு என்ன இருந்துச்சுன்றத நம்ம பார்க்கலாம், ரைட்? இதுல வந்து நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்திருந்தாங்க.
அதாவது அனாலஜின்னு சொல்லணும்னா இவர் எப்படி தெரிஞ்சாருன்னா ஒரு டெமிகாட், ஸ்கைல இருந்து வானத்துல இருந்து விழுந்த தேவர் மாதிரி. கிருஷ்ணரை எப்படி புகழறாங்கன்னா கிருஷ்ணர் வந்து ஓடினது வந்து ஒரு லயன், ரைட், ஒரு சிங்கம் வந்து ஒரு எலிஃபென்ட்டை பார்த்து ஓடுற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னு 2வது. 3வது வந்து அவர் வந்து எப்படிக்கோசரம் இந்த ஃபுல் அட்வைஸ் கொடுத்தாருன்னா ஒரு மருமகளுக்கு டைரக்டா சொல்ல முடியாம ஒரு தாய் மகள் மூலமா சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு. 4வது வந்து நேரம், காலம். காலம் வந்து எப்படி ஓடும்னா ஒரு காற்று ஆட்டோமேட்டிக்கா விண்ட எடுத்துன்னு போற மாதிரி. அதே மாதிரி கிருஷ்ணர் எப்படி தெரிகிறாருன்னா அவர் பரமாத்மா வந்து பல உடம்புல இருந்தாலும் அது ஒன்னே ஒண்ணுதான் மனசுக்குள்ள இருக்குது. சூரிய ஒளி எல்லா இடத்துல இருந்தாலும் சூரியன் ஒன்னே ஒண்ணுதான், ரைட். அதோட ரேஸ் வந்து எல்லா இடத்தையும் போய் ரீச் ஆகும், அதோட குவாலிட்டி அது. ஆனா சூரியன்ன்றது ஒண்ணுதான், அத வந்து சொல்றாங்க. அண்ட் பரத ரிஷபா, பரதர்ல கிரேட்னு இங்க வந்து இவங்கள உண்டி அர்ஜுனர் சொல்ற மாதிரி இவருக்கும் சொல்றாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் நாராயணான்றவர் வந்து நம்மளோட யாரு, நம்மளோட ஃபர்ஸ்ட் நாராயணான்றது கிருஷ்ணர். அண்ட் அங்க பல நாராயணர்கள் இருக்காங்க அப்படின்றது. அண்ட் மெயினா என்னன்னா இந்த மொத்த குளோரி வந்து என்ன சொல்றாங்கன்னா கிருஷ்ணர் வந்து நம்ம பார்த்திருக்கோம், அவர் வெல் விஷர் ஃப்ரெண்ட். அதனால அவர் எல்லா சுச்சுவேஷன்ல எல்லா டிவோட்டிஸுமே வந்து ஈக்குவலா தான் ட்ரீட் பண்ணியிருக்காரு. யாரையுமே டாப்லயும் யாரையுமே கேவலப்படுத்துறதே இல்லை. அதனால இது வந்து நம்ம ஆழமா பார்த்தாதான் தெரியும். அதனாலதான் அவர் வந்து அந்த அழகான கிருஷ்ணரோட பாடியை பார்த்துட்டு தான் அழிக்கணும்ன்ற ஆசையும் நிறைவேறிச்சு. அப்படி இருந்தா அவரோட ஆசையான அவரோட கிராண்ட்சன் என்ற அந்த பாடிலி ரிலேஷன்ஷிப்பும் ஃபுல்ஃபில் ஆச்சு. சோ கிருஷ்ணர் இப்படி இருக்கிறவர் ஏன் காலில் விழுந்தாரு? அவர் தான் ஆண்டவன் தெரியும் இல்லையா? ஆனா எத்யத் ஆச்சரதி சேஷஸ் தத்தத் ஏவேத்னோஜுனா சயத் பிரமாணம் குறித்தே லோகஸ்தத் அனுவர்த்ததே. அதாவது எப்படி ஒரு லீடர் இருக்காங்களோ அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்கன்றதால ஆட்டோமேட்டிக்கா இதை வச்சுதான் ஃபாலோ பண்ணணும். அதே ரைட். ஏன்னா ஒரு லீடர் டாப்பா இருந்தா அவர் கால விடுறது எதுக்குன்னா யுதிஷ்டரோட தம்பியோட ரோல், அதாவது கசின் யங்கர் பிரதர் அப்படின்ற மருமகன் அந்த ரோல், கசின் ரோல்ல இவர் எடுக்கிறாரு. யாரு? கிருஷ்ணர். அதனால காலில் விழாது. அதனாலதான் பீஷ்மரும் வந்து நிறைய சொல்லி கொடுக்குறாரு. இவர் எல்லாம் இருந்தாலும் இவர் ஆண்டவன் தான். டிட்டாச்மெண்ட் அண்ட் அட்டாச்மெண்ட் எப்படின்னா டிட்டாச்மெண்ட் வந்து வானப்பிரஸ்தா கிரகஸ்தா, ஐ மீன் அட்டாச்மெண்ட் கிரகஸ்தா, வானப்பிரஸ்தா அண்ட் சன்னியாசில டிட்டாச்மெண்ட், இதெல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லா ராஜாக்களும் ஸ்பிரிச்சுவல் எலிவேஷன், சால்வேஷன், லிபரேஷன் இதை நோக்கிதான் எல்லா வேலையும் செஞ்சாங்க. அஃப்கோர்ஸ் எல்லாருமே கம்ஃபர்டபுளா இருக்கணும் அப்படின்றத இன்னொரு விஷயமா ஆகுது அப்படின்னு. சோ என்ன ஆகுதுன்னா பீஷ்மர் வந்து ஆர்டினரி ஆள் இல்ல, 1000 போர்கள் 1000 ஆட்களை ப்ரொடெக்ட் பண்ணிருக்காரு. அப்படி இருக்கிறவர் வந்து எல்லா சுத்தி, ஏன்னா அவருக்கு இச்சா மரணம் இருக்கு, அவர் இன்னும் கண்டினியூ பண்ணலாம், சுத்தி இருக்கிற டைம்ல இறக்குறாரு. அப்போ அந்த 400 கிருஷ்ணரை பாக்குறச்சு அந்த எல்லோ கார்மெண்ட்ஸ் எப்படி ஆகுதுன்னா அவரோட ட்ரெஸ் வந்து அந்த சூரிய ஒளிப்பட்டு ஜகஜகேன்னு பிரகாசமா இருக்கான். அப்போ அவர் வந்து அந்த டைம் கூட அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு, ஏன்னா இதுதான் ரினன்சியேஷனுக்கு இம்பார்ட்டன்ட். அவரோட திங்கிங், ஃபீலிங், பில்டிங், பாடி, மைண்ட், இன்டெலிஜென்ஸ் எல்லாமே கிருஷ்ணரை பத்தி நினைச்சு தானம் பண்றாரு. என்ன மாதாஜி அஷ்டாங்க யோகா தானம், அவரோட பாஸ்ட் டைம்ஸ் இதெல்லாம் நினைச்சு மெடிடேட் பண்றதுதான் பக்தரோட தியானம், சமாதின்றது. இது வந்து அஷ்டாங்க யோகியோட சமாதி இல்ல, 6th சாப்டர் பகவத்கீதால சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து அவங்கள பத்தி நினைச்சிட்டே இருக்கச்சு. ஏன்னா கிருஷ்ணரோட கலர் வந்து தமாலா ட்ரீ ப்ளூ கலர் அந்த மாதிரி இருக்கும். அவர் வந்து எல்லாமே வந்து அவர் அழகு வந்து அதுவும் சந்தனம் போட்டு அவ்வளவு அழகா இருக்கானா. அவர் 3 அப்பர் பிளானட், மிடில், லோவர் பிளானட் எல்லாத்தையும் நிர்வாணம் பண்றவர் தான் கிருஷ்ணர். அதாவது ஒன் பார்ட் ஆஃப் கிருஷ்ணா, பிளனரி எக்ஸ்பேன்ஷன் ஆஃப் கிருஷ்ணா. அவரோட முடி வந்து ஒரே அழுக்கு, எப்படின்னா அந்த மண்ணு தூசி எல்லாம் பட்டு அப்படி இருக்கு. அந்த நான் சொன்னேன் அப்படி இருந்தும் முத்து மாதிரி அவரோட வேர்க்கை, ரணம், ரைட், ரெட்டா பிளட்டோட இருக்கிற அந்த ரூபம் வந்து விடவே கூடாது அப்படின்னு. அது ஒண்டி இல்லாம ஆப்போசிட் சைட்ல இருக்கிறவங்களோட ஆயுஸ் எல்லாம் கிருஷ்ணர் குறைச்சிட்டாரு. ஐயோ எவ்வளவு மோசம் அப்படின்னா அர்ஜுனருக்கு அவர் எப்படி இருந்தாரோ ஆப்போசிட் சைட்ல இருக்கிறவங்களோட ஆயுஸ் குறைச்சி அதுவும் அவங்களுக்கு புண்ணியத்தை பண்ணாரு அப்படின்னு சொல்லி எந்த விதத்தா இருந்தாலும் கிருஷ்ணர் புண்ணியம் தான், ரைட். அதனால வந்து இவரோட வாழ்க்கைக்கோசரம் அவரோட வார்த்தைக்கோசரம் அவரோட வார்த்தையை விட்டுட்டாரு அப்படின்றதுதான் ரொம்ப. அண்ட் ஃபைனலி என்ன சொல்றாருன்னா இறக்குற டைம் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா அல்டிமேட் அட்ராக்ஷன், ஃபைனல் அட்ராக்ஷன் வந்து எனக்கு வந்து அந்த பார்த்த சாரதி ஃபார்ம் தான் வேணும் அப்படின்ற கோரிக்கை தான் அவருக்கு இருந்துச்சு. அதாவது என்ன இம்பார்ட்டன்ட்னா எது கடைசி அந்த காலேஜமாம் ஏவா ஸ்மரன் யுக்தே கலேவரம்,
ரைட்? யக் பிரயாதி சமத்பாவம் யாந்தி நாஸ்யத்ர சம்சயः. கடைசியில என்ன நிற்கிறோமோ அந்த ஃபார்ம் ரீச் ஆகும். எம் எம் வாபி ஸ்மரன் பாகம் தஜத்தந்தே கலேவரம் தம் தம் ஏவைதி கௌந்தேயா சதா தத் பாவ பாவிதः. கடைசி காலத்துல கிருஷ்ணரை நினைக்கிறது உண்டு இல்லாம அதுல என்ன ஃபார்ம் அப்படின்றது கூட நினைக்கிறாரு. இப்படிதான் உயிர் விடணும்ன்றதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள், ரைட்? எப்படி வாழணும்ன்றது ஒண்டி இல்லாம பாகவதம் எப்படி உயிர் விடணும், உயிர் விடுற டைம் இவ்வளோ டீட்டெயில் திங்க் பண்ண முடியுமா? நம்ம குட்டி கிருஷ்ணா வந்தா குட்டி கிருஷ்ணா தான் வேணும் அப்படின்னு நம்மளுக்கு கிருஷ்ணரே ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, ரைட்? முந்தா நேத்து வந்து குளிக்கச்சே கிருஷ்ணான்னு ஒரு வார்த்தை வருமான்னு கூட தெரியாது. அது கூட தெரியல. முந்தா நேத்து மறுபடியும் குளிக்கச்சே விழுந்தேன் தொப்புன்னு. ஓகே, பாத்ரூம்ல அப்ப கூட வாயில கிருஷ்ணா வரல, அம்மா தான் வந்துச்சு. வெளில இருந்து வந்தா அம்மா என்னம்மா வேணும்னா ஒண்ணும் இல்ல அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் கிருஷ்ணா வருது. சோ ஒருத்தர யான் பண்றச்சே தூக்கத்துல கிருஷ்ணா வருது, அது எதுக்குன்னு தெரியலையே தவிர. ஆனா வலி பிரச்சனைனா கிருஷ்ணா வரல. அப்போ 40,000 தேன்கள் அடிக்கரிச்சே நம்மளுக்கு வருமா கிருஷ்ணர் ஞாபகம்ன்றதுதான் ஒரு குழப்பம், ரைட்? அது நம்ம மறந்தாலும் கிருஷ்ணர் மறக்க கூடாதுன்னா நம்ம அனுஷனம் கிருஷ்ணரை நினைக்கணும். சூரியன் வந்து நிறைய ஃபார்ம்ல பர்சீவ் பண்ணாலும் சூரியன் ஒண்ணுதான், ரைட்? அதுதான் பரமாத்மாவோட டேலண்ட், பரமாத்மாவும் ஒண்ணுதான் அப்படின்னு. அதனால எதுக்கு சொல்றேன்னா பீஷ்மர் வந்து இதுல வந்து merged himself அப்படியெல்லாம் கைவல்யம் ஏகத்துவம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அர்த்தம் வந்து அவர் அதுக்குள்ள போனாருன்னு இல்லை. இப்போ இந்த கிளாஸ்ல எல்லாருமே merge ஆயிட்டீங்கன்னா எல்லாரும் கம்ப்யூட்டருக்குள்ள போயிட்டீங்கன்னு அர்த்தம் இல்லை. அவர் மீன் பண்ணது என்னன்னா அவரோட அழகுலயும் அதுலயும் சமாதி ஆனாருன்னு. ஆனா சாரூபிய முக்தி தான் அவருக்கு வந்துச்சு. நிறைய பேர் வந்து mergeனா அவர் அப்படியே உடம்புல பூந்துட்டாரு அப்படின்னு. அந்த அர்த்தம் இல்ல. லஞ்ச்ல எல்லாருமே merge ஆயிட்டோம். நம்ம எல்லாம் ட்ரெயின்ல அப்படியே merge ஆயிட்டோம்னு சொன்னோம் இல்லையா? ஒண்ணுக்குள்ள ஒண்ணு போயிட்டோம் தமிழ்ல சொல்லுவோம். ஒண்ணுக்குள்ள ஒண்ணு போயிட்டோம்னா நீங்க எல்லாம் ஒருத்தருக்குள்ள போயிட்டீங்கன்னு அர்த்தம் இல்ல, ரைட்? அப்படி இன்வால்வ் ஆனீங்க அப்படின்னு. ஸோ கான்செப்ட் ஆஃப் ஆனர் அண்ட் ரெஸ்பெக்ட்க்கு இது ரொம்ப, அதாவது எல்லாருமே தேவர்கள் எல்லாம் பூ போட்டது அவர் இறந்த உடனே போடுறாங்க. இது வந்து நம்ம இறந்து போன ஒருத்தர் உடம்புல போடுற டெட் பாடி மாதிரி இல்ல. இது என்ன சொல்றாங்கன்னா அது வந்து எவ்வளவு புனிதமானா தேவலோகத்துல இருந்து கொடுக்கிற மரியாதையை குறிக்கிறது. சோ ஆப்வியஸ்லி அது உண்டு இல்லாம யுதிஷ்டர் மாதிரி ஒருத்தர் மகன் இல்லாட்டாலும் தர்மராஜாவின் மகனான யுதிஷ்டர் அவருக்கு அந்த சம்ஸ்காரம் பண்றாருன்னா யுதிஷ்டர் கிரேட், பீஷ்மரும் எவ்வளவு கிரேட் அப்படின்னு. யாரு இவர் சொல்றாரு, யாரு நம்ம யுதிஷ்டர் பண்றாருன்னு. சோ எல்லாருமே அதெல்லாம் பண்ணிட்டு எல்லாருமே அந்த வேதங்கள் சொல்லிட்டு எல்லாருமே அவங்கவுங்க இடத்துக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஆப்வியஸ்லி யுதிஷ்டரும் ஹஸ்தினாபூருக்கு வந்துட்டாரு கிருஷ்ணரை கூட்டிட்டு வந்துட்டு. அண்ட் நேரா அதோட விடாம அவர் நேரா வந்து யார போய் கன்சோல் பண்றாங்க, அவரோட மாமான துருத்ராஷ்டிராவையும் அவரோட ஆண்டியான கந்தாரியையும் பண்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாருமே போயிட்டாங்க. இருந்த ஒருத்தர் பீஷ்மர் அவரும் இறந்துட்டாருன்ற நியூஸ சொல்றாங்க. அதுக்கப்புறம் யுதிஷ்டர் ராஜ்யம் அவ்வளவு நல்லா இருந்துச்சாம், அவ்வளோ பிரின்சிபல்ஸ் அதோட இருந்துச்சு. எதை வச்சு பண்ணாரு? பீஷ்மர் சொன்னதை வச்சு அவரோட மாமாவோட அட்வைஸ் இன்னியும் எடுத்துட்டு அவர் வந்து கிருஷ்ணரோட வாக்க தவறாம அவர் பண்ணாரு அப்படின்னு. சோ இதோட பீஷ்மரோட கதை முடியல, பீஷ்மரோட கதை கண்டினியூ ஆகும். ஏன்னா அந்த ராஜாங்கம் நம்ம உயிரோட வைக்கணும்னா அவரோட பிரின்சிபல்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுல வந்து ஏன்னா இருக்கிறதுலே மோஸ்ட் குளோரியஸா வாழ்ந்தவரும் பீஷ்மர், குளோரியஸா இறந்தவரும். யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்களா, வாயறது வேணா பெருமையா வாழலாம், இறக்குறது எப்படி பெருமையா, இறக்குறதும் பெருமையா இறக்கலாம். பெருமையா இறக்குறோமோ இல்லையோ கிருஷ்ண லோகத்துக்கு போகணும், ரைட்? அது நம்மளோட முக்கியமான நோக்கம். அதனால முடிஞ்ச வரைக்கும் இதுல இருந்து நம்ம என்னெல்லாம் நல்லதோ இதெல்லாம் எடுத்துக்கலாம். வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபியேவ ச பதிதானாம் ஆனேபோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீலா பிரபுபாத்க்கு ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். தேங்க்யூ. நாங்க தான் தேங்க்ஸ் சொல்லணும் மாதாஜி. ரொம்ப ஹரே தேங்க்ஸ் கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ரொம்ப நல்லா ஹரே இருந்தது கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சூப்பரா இருந்தது தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி. இன்னைக்கு நரசிம்ம ஜெயந்தி வேற. நாங்கெல்லாம் மறந்துட்டோம், எங்களையே மறந்துட்டோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நரசிம்ம ஜெயந்திக்கு நரசிம்ம கதை சொல்லணும். ஆனா இது வந்து எதுக்கு எடுத்தேன்னா இல்ல சொல்ல நாளைக்கு வேண்டாம், ஒரு பாட்டு சொல்லுங்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இத வந்து சூப்பரா நம்ம ஒரு இருந்தது. நாள் ஒவ்வொருத்தரும் இந்த கிளாஸ்ல இது அப்போ நரசிம்ம படிக்கிறப்பவே ஜெயந்திக்கு அழுகையா வந்தது மாதாஜி. அது படிக்கிறப்ப நரசிம்ம அப்பவே ஜெயந்திக்கு ஒரு பாட்டு சொல்லுங்க மாதாஜி. நம்மளுக்கு அவ்வளவு பாவம் என்ன வரும். பாட்டு? நரசிம்ம ஜெயந்திக்கு ஒரு சின்ன பாட்டு சொல்லுங்க. நரசிம்ம ஜெயந்திக்கு நரசிம்ம இதுதான் நாளைக்கு பாடணும், ஞாபகப்படுத்துங்க நாளைக்கு காலையில கிளாஸ்ல. சரி மாதாஜி, அப்புறம் எனக்கு ஒரு சின்ன டவுட்னு சொன்னேனே
கேட்கலாமா? சொல்லுங்க மாதாஜி. சாரி, ஹரே கிருஷ்ணா. இப்போ இப்ப பீஷ்மரை அடிக்கிறதுக்கு சும்மாவாவது கிருஷ்ணர் இறங்கி ஒரு இது சக்கரையை எடுத்துட்டு கிளம்பினார்ல கீழே. அப்போ அர்ஜுனன் போய் தடுக்கிறதுக்கு ஓடிட்டான்ல, 2 பேர் பிடிச்சுட்டாங்கல்ல. அந்த நேரத்துல அவளோட தேர்வுக்கு ஒண்ணும் ஆகலையா மாதாஜி? இல்ல மாதாஜி, ஏன்னா கிருஷ்ணர் வந்து அர்ஜுனரை கவனிக்கச்சே தேரை கவனிக்க மாட்டாரா? தேரு குதிரை எல்லாம் கேட்கும் பேச்ச. கிருஷ்ணர் வந்து அவ்வளவு லைட்டா இல்ல. கிருஷ்ணர் வந்து தேர் ஓட்டியனா சும்மா இல்ல, கடைசியா சொல்லும் போது சொல்றாரு, கடைசியா சொல்லும் போது நீ முதல்ல இறங்க, அப்படிதான் நான் இறங்குவேன்னு சொல்றாருல்ல, அந்த மாதிரி கேட்டேன். அதெல்லாம் இன்னும் முடியல. கடைசி இது வரை. பீஷ்மர். இது வந்து வார்ல இருக்கிற வரைக்கும் அந்த தேர் அழியாது. வார் முடிஞ்ச வார் முடியல. அது கூட மாதாஜி அதுவும் கடைசியில இல்லாம அனுமான் இருக்காரு தேர்ல. அனுமான் அனுமான் வந்து கிருஷ்ணரை இறங்க சொல்லிட்டு இவரு அர்ஜுனரை இறங்க சொல்லிட்டு இவரு இறங்கின பிறகுதான் கடைசியில அந்த அனுமான் அம்புகளால அது எரிஞ்சு போகும். இருங்க, சித்ரலேகா மாதாஜியோட டவுட் வேற, நீங்க குடுக்குற ஆன்சர் வேற. சித்ரலேகா மாதாஜி உங்க ஆன்சர் என்னன்னா அனுமான் பாத்துட்டு இருக்காரு, ரைட்? அவரும் மேல உட்காந்துருக்காரு. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா தேர் வந்து அவர் இறங்குறாரு, வீல். இப்போ நீங்க கேட்கலாம், அவரோட தேரோட வீலே தூக்கிட்டு போனா தேர் சாஞ்சிடுமா? எந்த வீல்? இதெல்லாம் வேற விஷயம். இது வேற வீல். அவர் அந்த வீல் எடுக்கல. அவரும் புத்திசாலி தான். நம்மளே அவரோட கையிலே இருக்குமே ஏற்கனவே வீடு. வேற வீல் தான் எடுக்கிறாரு. அந்த என்ன விஷயம்னா அந்த டைம் வந்து வெறும் தேரோட்டினா தேரோட்டி இல்ல. அவர் என்னெல்லாம் பண்ணணும்னா தேரோட்டி வந்து அப்போ ப்ளூடூத் எல்லாம் இல்ல. அதனால ஒரே டைரக்ஷன், லெஃப்ட் திரும்பினா கால்ல தான் சொல்லுவாங்க ஒட்டு. காலை தூக்கி இப்படி தொட்டு, அதுக்குதான் ஊசி மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஷூவை போட்டுக்குவாங்கன்னு அதனாலதான் அந்த பின் டைப் ஷூ போட்டு. கூர்மையா இருக்கக்கூடிய ஷூ. ரெண்டாவது என்னன்னா வெறும் ஹார்ஸ் ரைட் இல்லையா, ஹார்ஸ் கண்ட்ரோல் பண்ணணும்னா ஹார்ஸை போய் தடவுறது, கிளீன் பண்றது, ஃபீட் பண்றது எல்லாமே அவங்க தான் பண்ணுவாங்க. ஏன்னா அப்பதான் பேச்சு கேட்கும். சாப்பாடு கொடுக்குறவங்க பேச்சு தான் அனிமல்ஸ் கேட்கும் மெயினா, கரெக்டா? சோ அதனால அதுதான் மெயின். எந்த எதுவா இருந்தாலும் அதுதான் மெயின், ரைட்? சோ அதனால அவங்க சாப்பாடு போடுற வேலை எல்லாம் கூட பண்ணாரு. சோ நீங்க நினைக்கிற மாதிரி வெறும் ஹார்ஸ் ரைடிங் ஒண்டி பண்றது இல்ல. சேரியட் டிரைவர்னா இட்ஸ் பியாண்ட் வாட் இஸ் ரிக்வயர்ட். அதுதான் விஷயம். இந்த குதிரைகளையும் கிருஷ்ணன் நினைச்சாதான் எதுவும் நடக்கும். அது கிருஷ்ணரோட பவர். அவர் அர்ஜுனரை காப்பாத்துறதுக்கு அவர் தேரெல்லாம் இறங்கணும்னு இல்ல. அவர் அங்க இருந்து ஒரு ஹார்ட் அட்டாக், ரைட்? இல்ல ஒரு ஆரோ இல்லாம இப்படி மூவ் பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனா அவர் வந்து கர்ணாரப்பம் பண்ணார்ல. ஒண்ணுமே கிருஷ்ணருக்கு வந்து ஒரு டார்கெட் ரீசன் இருக்கு. டார்கெட் ரீசன் நம்மளுக்கு புரியலன்னா புரிஞ்சுக்கணும். அது ப்ராப்ளம் என்னன்னா நம்ம தான் புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்றோம். புத்திசாலிகள் இல்ல, நம்ம ஏன் அந்த ஒரு சிச்சுவேஷன் இந்த ஒரு சிச்சுவேஷன் டிஃபரெண்டா இருக்குங்கிறதுனா அது அதாவது சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுவாரு. சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ தேங்க்யூ சோ மச். அடிக்கடி நான் வந்து நெக்ஸ்ட் வீக் எப்பெல்லாம் வருதோ நான் வந்து ஃபர்ஸ்ட் கேண்டோ வந்து, ஏன்னா உங்களுக்கு இனிஷியேஷனுக்கு இருக்கு, நான் சொல்றதை வச்சு உண்டி போகாதீங்க, கொஞ்சம் படிச்சுக்கோங்க. ஏன்னா நான் சொல்றது உங்களுக்கு பேஸா இருக்கும், படிக்கச்சே. பட் இல்லனா இப்ப நல்லா புரிஞ்சது. ஒரு 5 பாயிண்ட் சொன்னீங்கல்ல, அதை இன்னொரு தடவை அப்புறமா சொல்லுங்க மாதாஜி. அது என்ன 5 பாயிண்ட் ஞாபகம்? சரி. சோ அதனால வந்து எல்லாரும் அதாவது அவர் என்னென்ன பீஷ்மர் வந்து இதெல்லாம் பண்ணாரு அப்படின்னு சொல்லி ஒரு 5 சொன்னீங்க மாதாஜி. நம்ம எல்லாருக்கும் தெரியணும். நோட்டு கையில இல்லாம போயிடுச்சு மாதாஜி. அதே மாதிரி ஒரு 9 தகுதிகள்னு ஒண்ணு கொடுத்திருக்காங்க, அதையும் சொல்லுங்க மாதாஜி. 9 தகுதிகள் அதே இதுலதான் போட்டிருக்கு. இல்ல நீங்க வந்து இந்த 9 தகுதிகள் என்னென்ன அப்படின்னு பீஷ்மர் சொல்றாரு அந்த கடைசி ஸ்டேஜ்ல. ஓகே ஓகே, அது நெக்ஸ்ட் எடுக்கிறேன். ஏன்னா நான் நிறைய எடுக்கல இன்னைக்கு வந்து டைம் இல்ல. அடுத்த தடவை கிளாஸ் எல்லாம் முடிச்சிட்டு டைம் இருக்கச்சே ஒரு சிஷ்யா கேட்கணும்னு நினைச்சேன் நான். அந்த காலையில நடந்த கடைசி ஸ்டேஜ்ல வாட் ஆர் தி குவாலிஃபிகேஷன்ஸ் ஆஃப் எ மேன் அப்படின்னு ஒரு என்னென்ன விஷ்ணு சகஸ்ரநாம சொல்றாரு. விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்றது இல்லாம ஒரு அனிமல் மாதிரி போற லைஃப் இல்ல இது, ரைட்? அது ஒரு செகண்ட் இருங்க, நான் சொல்றேன். சோ இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, ஒரு நார்மல் மனிதன், ஒரு அதாவது மிருகத்துக்கும் மனிதனுக்கும், மனிதன் ஹியூமன் ஃபார்ம் ஆஃப் லைஃப் கிடைக்கிறது நம்ம நிறைய புண்ணியம் பண்ணிருக்கணும். ஒரு ஆர்டினரி மிருகம் இறக்குற மாதிரி நம்ம வந்து இறங்கக்கூடாது. ஏன்னா ஈட்டிங், ஸ்லீப்பிங், மீட்டிங் தான் எல்லாம் ஜந்துவும் பண்றது. மனித வாழ்க்கையோட வேல்யூ வந்து பீஷ்மர் தான் சொல்லி கொடுக்குறாரு. ஏன்னா மனிதனா இருந்தா கடைசி வாழ்ந்தது எப்படி, இறக்குறது எப்படி, கடைசியில கூட எப்படி அவர் வந்து வைகுண்டம் போறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்றாரு. அப்படி பண்ணாலும் அவர் என்ன நினைக்கிறாரு, கிருஷ்ணா நான் உன்னை பார்க்கணும், அவ்வளோ ஹம்பிள். ஏன்னா நான் மறுபடியும் உன்னை பார்க்க முடியுமோ முடியாதோ.
அவர்தான் மகாஜன், அவர்தான் லிட்டரலி நேருக்கு நேர் பார்த்திருக்காரு, எல்லாமே அவருக்கு தெரியும். ஆனாலும் அவர் வந்து நான் கண்டிப்பா கேரண்டியா வைகுண்டம் போவேன்ற பாவத்துல அவர் இல்ல, ஈகோவே இல்ல. அவர் வந்து நான் உன்னை மறுபடியும் பார்க்க முடியுமோ முடியாதோ, நான் உன்னை பார்க்கணும், உன் கண்ணு எதிரில் நீ இருக்கணும் அப்படின்னு சொல்றது என்ன காட்டுதுன்னா அவர் அவ்வளோ ஹம்பிள் அப்படின்றத காட்டுறது. இருக்கு வேர்ல்ட் பெஸ்ட் வாரியர், மோஸ்ட் பவர்ஃபுல் இச்சாமர், இதெல்லாம் யாருக்குமே இல்லாட்டாலும் அவர் அந்த லெவலுக்கு பண்ணாருன்னா அவரோட குவாலிட்டி வந்து இதை காட்டுறது. இதுல இருந்து நம்ம நிறைய கத்துக்கலான்றது தான் இம்பார்ட்டன்ட். ஹரே கிருஷ்ணா. ரைட், சூப்பர் மாதாஜி. இன்னைக்கு ராத்திரி எல்லாம் பீஷ்மர் வருவார் கனவுல. பீஷ்மர் வரட்டும், கிருஷ்ணரும் வரலாம். சோ இதோட நான் வந்து முடிச்சுக்கிறேன். நாளைக்கு நரசிம்ம சதுர்த்தி. என்ன டைம்? ஓகே, 4 மணி, சாயந்தரம் 4 மணில இருந்து ஆரம்பிக்குது மாதாஜி கோயில்ல. ஃபாஸ்டிங் டில் சன்செட். யாரால முடியுதோ அதை ஃபாலோ பண்ணலாம். முடியாதவங்க ஃபோக்கஸ் பண்ணி இல்ல நரசிம்மருக்கு ஒண்ணு இல்லாட்டி பானம் நெய்தி வைக்கணும் மாதாஜி. எல்லாருமே நாளைக்கு தண்ணிக்கு பதிலா பானம் நெய்தி வைக்கணும். பானகத்தை நைவேத்தியம் பண்ணி சாப்பிட்டா போதும். பானகரம் எப்படி பண்றது? பானகம் நான் சொல்றேன் மாதாஜி. வெள்ளத்தை நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுக்கணும். அப்புறம் வந்து சுக்கு பவுடர், சுக்கு பொடி கிடைச்சாலும் சரி, பவுடர் எடுத்து வச்சுக்கணும். சுக்கு பொடி, ஏலக்காய், சுக்கு பொடி, ஏலக்காய் வெள்ளத்தை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு இந்த சுக்கு பொடியை போட்டு ஏலக்காயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் துளியூண்டு பச்சை கற்பூரம் போட்டுட்டு அப்புறம் இது துளசி இலை வைக்கணும். லெமன் பிழியணும். ஒண்ணா எலுமிச்சம்பழம் பிழியலாம் மாதாஜி. ஒரு மூடி நல்ல எலுமிச்சம் பிழிஞ்சா நல்லா இருக்கும். லெமன் என்ன எலுமிச்சம்பழம் தான் லெமன் பிழிஞ்சணும் மாதாஜி. ஆமா, ஹரே அது எலுமிச்சம் பிழிஞ்சுதான் வெயிலுக்கும் நல்லது. அவரோட கோபம் தனியா இருக்கு. தேங்க்யூ. எல்லாருமே பானம் எல்லாரும் வந்து மாதாஜி மங்களகிரியில பாத்தீங்களா ஒரு எறும்பு எறும்பு கூட அங்க வராது மாதாஜி. அத்தனை சும்பா வச்சிருக்காங்கல்ல மாதாஜி. ஆமா, நிறைய குடிக்கிறாரு. அங்க அவ்வளவு குடிக்கிறாரு. அத்தனை வெல்லம் போட்டு கரைச்சி வைக்கிறாங்க. ஒரு எறும்பு அங்க வராது. அது எப்படின்னு எனக்கு கூட தெரியல. கரெக்ட் பாயிண்ட். அதான் மாதாஜி, அதுதான் விசேஷம். அது எங்க போறதுன்னே தெரியல மாதாஜி. அது எங்கேயும் போறதே இல்ல. எங்க பக்தர்கள்லாம் கொடுக்குற பானம் வந்து சும்மா ஜஸ்ட் நைவேத்தியம் பண்ணி கொடுத்துடுறாங்க. மாதாஜி அவருக்கு கொடுக்குற பானம் அப்படியே உள்ள போயிட்டே இருக்கு. அந்த யானை மாதிரி இருக்கிற மலைக்குள்ள போகுது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி காலையில கிளாஸ் வந்து ரெக்கார்டிங்ஸ் இருக்கா மாதாஜி? நான் வந்து காலையில அட்டென்ட் பண்ணல மாதாஜி. காலையில என்னோட கிளாஸ் ரெக்கார்டிங்ஸ் இருக்காது மாதாஜி. நாங்க பெருசா ஒன்றும் பண்ண மாட்டோம். சும்மா ஒரு 4 ஸ்லோகம் பேப்பேன்னு கத்திட்டு இருப்பேன். என்னோட ஸ்லோகம் நான் ரெக்கார்ட் பண்ணனா அப்புறம் யாருமே என் கிளாஸ்க்கு வர மாட்டாங்க. அதனால நான் பண்றேன். ஐயோ, நல்லா சொல்லிட்டாருங்க மாதாஜி. நீங்க சொல்லி மாதாஜி கொடுத்தா 6 to 6:30 மாதாஜி. 6 to 6. ஏன் மாதாஜி அப்படியா மாதாஜி கத்துறோம் நாங்கெல்லாம்? நிஜமாலுமே அந்த ஒரு ஸ்லோகம் காலங்காத்தால எந்த ஸ்லோகம் நீங்க சொல்றீங்களோ அந்த ஸ்லோகம் நாள் பூரா ஹரே கிருஷ்ணா. நீங்க கத்துறீங்கன்னு சொல்ல, நான் என்னோட வாய்ஸ் கத்துற மாதிரி இருக்கும். எப்பமாவது வாய்ஸ்ல பாசிட்டிவா நினைங்க. ஹரே இல்ல கிருஷ்ணா. மாதாஜி, நீங்க சொன்னது சிரிப்பா வந்தது. ஆக்சுவலா நீங்க கண்டிப்பா கத்துறீங்கதா, அதுல சந்தேகம் இல்ல. பட் காலையில நான் மீன் பண்ணது என்ன பத்தி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உத்தரன் செல்வன் பிரபுவா கிளாஸா? கிளாஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு செகண்ட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்போ நான் உங்களை கோஸ்ட் ஆக்கவா இல்ல எண்ட் பண்ணுமா மீட்டிங்?